ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மதர். ஹரே கிருஷ்ணா. ஓகே, நம்ம பிரேயர்ஸ்ல ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓம் தத் சத். ஓம் அக்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சலாச்சலாக்கயா சக்ஷுருன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபகதா மயா ததாதி ஸ்வபதாதிகம். ஹே கிருஷ்ண கருணா சிந்தோ தீனபந்தோ ஜெகத்பதே கோபேஷு கோபிகா காந்தா ராதா காந்த நமஸ்துதே. தப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனீஸ்வரி விஷபானுசுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே. வாஞ்சா கல்பதருभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमः ओम विष्णुपदाय कृष्णप्रष्टाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधारा श्रीवादी गौर भक्त वृंदा. எல்லாரும் हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे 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 कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम राम हरे हरे. ஓகே, ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. சோ நேத்துல அப்படியே பாதி ஆயிடுச்சு கவுண்ட். சோ இன்னைக்கு இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப லக்கி. ஒரே ஒரு சங்கல்பம், நான் ஃபர்ஸ்ட்ல இருந்து இதான் சொல்லுவேன், 18 days ஜேர்னி. உங்களை மாதிரி தான் டே 1ல வந்து டே 2 கஷ்டமா இருக்குமே நினைச்சு மிஸ் பண்ணி, ஆனாலும் டே 3 மறுபடியும் ரெஸ்யூம் பண்ண ஒரு ஆள் தான் நான். ஆனா இந்த ஜேர்னியை ஒண்டி விடவே விடாது. ஏன்னா இந்த சான்ஸ் வந்து கிருஷ்ணர் வந்து எல்லாருக்கும் கொடுக்க மாட்டாங்க. அந்த சான்ஸ் கிடைச்சதை நம்ம விடக்கூடாது. ரைட், இப்போ நான் கேள்வியோட ஸ்டார்ட் பண்றேன். ஷேர் பண்றதுக்கு முன்னாடி, நேத்து நம்ம என்ன சாப்டர் பார்த்தோம்? சாப்டர் நம்பர் ஃபர்ஸ்ட் அர்ஜுன விஷாத யோகம். ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனர் விஷாக்க யோகத்துல யார் ஹீரோ? அர்ஜுனா. சரி, அர்ஜுனர் பண்ண விஷயம் எல்லாம் சூப்பர்பா இல்ல தப்பா? நல்லது. ஹரே கிருஷ்ணா. ஹீரோனா தப்பு பண்ண முடியாது. கரெக்டா? நல்லதா? நல்லா பண்ண சூப்பர் இல்லையா? ரொம்ப கம்பேஷனேட். ரைட், அவர் வந்து செம்ம கம்பேஷனேட். தன்னோட சொந்தக்காரங்க நோண்டி என்னெல்லாம் தப்பு நான் சொல்லக்கூடாது, நீங்க சொல்ல போறீங்க. குவிக்கா 5 minutes பார்த்தோம்னா தான் நம்மளுக்கு இன்னைக்கு ஃபுல்லா அனுபவிக்க முடியும். சோ இப்போ வீட்டு வேலை எல்லாம் விட்டுருங்க, வீடியோ எல்லாம் முடிஞ்ச வரைக்கும் ஆன் பண்ணுங்க. பண்ணிட்டு நம்ம எல்லாம் குருக்ஷேத்ரா கிளம்பி போயிடணும். நான் நேத்து சொன்னேன், குருக்ஷேத்ராலும் திரும்ப வந்து வீட்டுல சமையல் செய்யணும். இப்ப அதெல்லாம் விட்டுலாம், நம்ம குருக்ஷேத்ராக்கு போறோம். இன்னைக்கு கிருஷ்ணர் பேச போறார். இந்த சான்ஸ் நம்ம மிஸ் பண்ணக்கூடாது. ரைட், நம்ம அந்த பாவத்துல என்ஜாய் பண்ணோம்னா, ஃபர்ஸ்ட் அர்ஜுனர் வந்து என்னெல்லாம் அவர் பிரச்சனை அவருக்கு? ஹரே கிருஷ்ண மாதா. ஹரே கிருஷ்ண மாதா. ஹரே கிருஷ்ண. அவருக்கு வந்து தன்னுடைய உறவினர்கள்ல கொல்லணுமே, இவ்வளவு பெரிய ஒரு கொலை பண்ணிட்டு நமக்கு சந்தோஷம் வந்து வேணாம் அப்படின்னு அவர் நினைச்சார். ஓகே, சோ பேசிக்கலி சந்தோஷம். அண்டர்ஸ்டுட். அவருக்கு ரொம்ப இரக்க குணம் இருந்தனால எதுவும் பண்றதுக்கு யோசிச்சார். சோ கம்பேஷன். ஃபர்ஸ்ட் வந்து கம்பேஷன், எல்லாருமே தான் சைடு ஒண்டி இல்லாம ஆப்போசிட் சைடும் இறக்க போறாங்களேன்னு. ரெண்டாவது வந்து சொந்தக்காரங்க எல்லாம் கொண்டுட்டு எனக்கு என்ன சந்தோஷம் அப்படின்னு நினைக்கிறாரு. ரெண்டாவது. மூணாவது, அவருக்கு வந்து அந்த ஆத்ம ஞானம் வந்து இன்னும் பிறக்கல. ஏன்னா வந்து எல்லாமே ஜீவாத்மா, எல்லாமே வந்து பிறந்து இறந்து பிறந்து இருந்து, இது வந்து கொலை அல்ல, ஆத்மாவை கொலை பண்ண முடியாது, உடலை தான் கொல்றோம், தர்மத்துக்கான வேலைன்றது அவருக்கு புரியல. அதனால குழப்பம் அடைஞ்சாரு. ஓகே, சோ பேசிக்கலி அவர் வந்து இது தர்மமா இல்லையான்ற குழப்பத்துல இருக்காரு. சோ அதனால அவர் வந்து அந்த புரிதல் இல்லாததால அவர் கன்ஃபியூஷன்ல இருக்காரு. நைஸ். நெக்ஸ்ட், குடும்ப பாரம்பரியம். வீட்டுல உள்ள எல்லாரும் பெரியவங்க வழிகாட்டுறவா எல்லாம் யுத்தம் புரிய வந்துட்டானா நம்ம குடும்பத்தை வழி நடத்தி நம்ம டைனாஸ்டி வழி நடத்தி போறவா யாருன்னு ஒரு குழப்பம் அவருக்கு. குடும்ப பாரம்பரியம் குழம்பி போயிடும்னு ஒரு கவலை அவருக்கு. சோ குடும்பம் வந்து பாரம்பரியம், ரைட், ஃபேமிலி ட்ரெடிஷன் போயிடுமே அப்படின்றது பாவமா நினைச்சாரு. ஓகே, பாவம் வந்துடும், சின். சோ பேசிக்கலி 4+1. ஃபர்ஸ்ட் வந்து ரொம்ப கம்பேஷனேட், அவருக்கு ரொம்ப கருணையான மனது. வெரி நைஸ். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா, எனக்கு ஒருத்தரை அழிச்சு எனக்கு சந்தோஷம் வேண்டாம், அதுக்கு நான் பிச்சைக்காரனாவே இருந்துக்கிறேன் அப்படின்ற லெவலுக்கு அவர் போறாரு. மூணாவது வந்து
இது வந்து பாவம் என்ன வந்து தீடும், ஏன்னா சொந்தக்காரங்களை அழிச்சா எனக்கு பாவம் வரும். 4வது வந்து ஃபேமிலி ட்ரெடிஷன், ரைட், குடும்ப பாரம்பரியம் போயிடுமே அப்படின்னு. இதெல்லாம் சேர்த்து ஐயோ கொடை பண்ணணுமா வேணாமா, வார் பண்ணணுமா வார் பண்ணக்கூடாதா, ஃபைனலா வந்து நான் வந்து இந்த மாதிரி சண்டை மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் தான் அவர் வந்து இன்னைக்கு என்ன நடக்க போறதுன்றத பாக்கலாம். ஓகே, இது வரைக்கும் அர்ஜுனர் ஹீரோ, இதுவும் இன்னமும் ஹீரோ. இப்போ கிருஷ்ணர் வந்து குழப்பி விட்டுருவாரு. நீங்க எல்லாம் பாத்திருப்பீங்க சினிமா சீரியல்ல எல்லாம் வந்து நாரதர் தானே குழப்பாரு, டேலி ஆகலையே, கிருஷ்ணர் குழப்புறாரா அப்படின்னு. இந்த வருஷம் இன்னைக்கு பாக்கலாம். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து யார் யார குழப்புறாங்க, நம்ம கிளியரா இருக்கோமா இல்லையா அப்படின்றத பாக்கலாம். இப்போ எல்லாரும் குருக்ஷேத்திர கிளம்பியாச்சா, இல்ல இன்னும் வீட்டுலதான் இருக்கீங்களா? கிளம்பியாச்சா? ஆமா, ஹரி போல், வெரி நைஸ். ஓகே, இன்னைக்கு வந்து என்ன சாப்டர் நம்பர் 2. சோ இது வந்து சமரி அப்படின்வாங்க, சுருக்கம். எதுக்குன்னா ஷாரம். கீதா வந்து 18 சாப்டர் தான், ஆனா வர்ச்சுவலி இந்த சாப்டர் நீங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து கேட்டீங்கன்னா அவ்வளவுதான் கீதாவே. அப்போ எதுக்கு மாதாஜி மத்த 16 சாப்டர் எழுதி சொல்றாரு அப்படின்னா, 2வது சாப்டர்லயே அர்ஜுனருக்கு புரியும், ஆனா நம்மளுக்கு புரியாது. அதனால அவர் 18 சாப்டர் பிளஸ் 16 சாப்டர் சொன்னாதான் நம்மளுக்கு புரியும். நம்ம அதுக்கு முன்னாடி ஸ்ரீ ராதா கோவிந்தாக்கு நம்ம வணக்கங்களை தெரிஞ்சுக்கிட்டு, நம்ம இப்ப பார்த்தது இரக்கம், கம்பேஷன், ரைட். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கன்ஃபியூஷன், மனம் பண்றதா இல்லையா அப்படின்னு, சொர்க்கம் நரக்கம் எல்லாமே பயம் வந்துச்சு, பாவங்கள் பத்தி 3வது. அப்புறம் குடும்ப பாரம்பரியம் போயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலி வந்து என்ன பண்றது அப்படின்னு. ஸோ பேசிக்கலி கம்பேஷன். 2வது வந்து பாத்தீங்கன்னா சந்தோஷம் இல்லையே அப்படின்ற கன்ஃபியூஷன். எனக்கு வந்து என்ன சந்தோஷம் இருக்க போகுது, ரைட். நம்ம எல்லாம் கூட ஃபாரஸ்ட் கீரஸ் போயிட்டோம்னா நம்மளுக்கு சந்தோஷமே இருக்க போறது இல்லை. ஏன்னா நம்மளுக்கு யாராவது வேணும். இப்போ உங்க எல்லாருக்கும் ஒரு அவார்டு வருது, உங்களை வந்து தனியா வந்து உங்களுக்கு நிறைய பைசா கொடுக்குறேன், ஒரு வீடு கொடுக்குறேன், காலம் மொத்தம் அப்படியே இருக்கணும்னா நீங்க ஒத்துப்பீங்களா? உங்களுக்கு சொத்து நீங்க ஆசைப்பட்டதெல்லாம் கொடுக்கணும், பட் தனியா நீங்க ஒண்டி தனியா வாழணும். ஃபர்ஸ்ட் டே எப்படி இருக்கும், சூப்பர். நெக்ஸ்ட் டே முடியாது. ஒரு 1 வீக் மேக்சிமம் நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா எனக்கு வேண்டவே வேண்டாப்பா, நீயாச்சும் சொத்தாச்சு, என்னோட பெரிய சொத்தே என் குடும்பம் தான் அப்படின்னு ஓடி வந்துடும். கரெக்டா? கரெக்ட். ரைட். பிரபுக்கள் எல்லாம் நினைக்கிறாங்க, அச்சி அந்த மாதிரிலாம் எனக்கு சான்ஸ் கிடைச்சிச்சுன்னா நான் ஓடி போயிடுவேன் அப்படின்னு. மனைவியை விட்டு வேணா ஓடலாம், குழந்தைங்களை வெரி இம்பார்ட்டன்ட். எதுக்குன்னா நம்ம ஆசை பந்தா, ரைட், கர்ம பந்தா விடுங்க, நம்ம வந்து பிரேம பந்தால மாட்டிக்கிட்டு இருக்கோம், பௌதிக பிரேமையில. இப்ப வந்து 3வது பாவ செயலுக்கு அவர் என்ன சொல்ல போறாரு, இதுல ஃபைனலா வந்து வெரி கியூட்லி இவர் என்ன ஆன்சர் பண்றாரு அப்படின்றத பாக்கலாம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா கம்பேஷன், அதாவது ரொம்ப இரக்கமான மனசு இருக்கிறத கிருஷ்ணர் வந்து ஏதோ சொல்ல போறாரு. என்ன சொல்ல போனாருன்றது ஐ திங்க் இன்னைக்கு மாதாஜி சொல்லிட்டாங்க, என்னோட ரோல் எடுத்துக்கிட்டாங்க. 2:11 இருந்து 30 வந்து என்னன்னா, நான் ஐ எம் நாட் த பாடி, ஐ எம் த சோல், நான் ஆத்மா, சரீரம் இல்லை அப்படின்னு சொல்வாரு. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து ஹாப்பினஸ் இல்லையே, எனக்கு சந்தோஷம் இல்லையே. ஆனா 2.31 இருந்து 37, ரைட், அவர் வந்து என்ன சொல்லி கொடுக்க போறாருன்னா கர்ம யோகா இன்னும் நம்ம வரல. கரண்ட்லி வி ஆர் இன் கர்ம காண்டா. அங்க இருந்து எப்படி கர்ம யோகாக்கு ஷிஃப்ட் ஆகலாம் அப்படின்றதான் இன்னைக்கு டாபிக். இப்ப வந்து அதுக்கு வந்து அவர் ஆன்சர் பியூட்டிஃபுல்லா கொடுக்க போறாரு. சொர்க்கம் இல்லைன்னா நரக்கம் கிடைக்கும், நம்ம இன்னும் டீடைலா பார்க்கலாம், பட் ஜஸ்ட் அ கிளிம்ஸ். அப்போ பாவ செயல் என்ன பண்ண போனோம்னா அவர் ஆன்சர் வந்து 33 இருந்து 53 வரைக்கும். ஏன்னா கில்ட்ல 33, அப்புறம் 38 இருந்து 53 என்னன்னா இதுதான் புத்தி யோகா அப்படின்வாங்க. புத்தி யோகானா நம்ம கிளியரா இருக்கணும், அதுக்கு அர்த்தம் வந்து பக்தி யோகா அப்படின்றத செய்யணும். பக்தியோட செஞ்சா பாவங்கள் வராது அப்படின்னு. அது எப்படின்னு நீங்க கேட்பீங்க, நானும் கேட்பேன். ஆனா அதை ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். இப்போ டோட்டல் கன்ஃபியூஷன்ல இருக்காரு 2.41ல. அதனால என்ன பண்ணணும், புத்திசாலித்தனம். எல்லாருமே வந்து கன்ஃபியூஷன்ல இருப்பாங்க, ரைட். அதாவது இன்டிசிசிவ்னஸ் சொன்னாங்க, பண்ணலாமா பண்ணக்கூடாதா. அப்போ வந்து என்ன பண்ணணும், நம்ம வந்து யாராவது நம்ம சீனியர்ஸ கேட்கணும். ஆபீஸ்ல கன்ஃபியூஷனா இருந்தா பாஸ், வீட்டுல கன்ஃபியூஷனா இருந்தா அம்மா, அந்த மாதிரி ஒருத்தர் கிட்ட கேட்டு நம்ம செய்யற மாதிரி ஸ்பிரிச்சுவலி கன்ஃபியூஸ் ஆனாலும் நம்ம குரு கிட்ட கேட்கணும்ன்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இது வரைக்கும் நம்ம வந்து இந்த சாப்டரோட ஆன்சர் பார்ப்போம். இதுக்கப்புறம் அர்ஜுனர் போறாரு, அப்பா இதெல்லாம் ஓகே, இப்படி ஒருத்தர் இருக்கணும் அப்படின்னு நீ சொல்றி, அப்படி இருக்கிறவரோட குவாலிட்டி என்ன? நம்ம எல்லாம் பாக்குறோம் இல்லையா, தீரா இல்ல நம்ம வந்து மகாபாகவதா எல்லாமே இன்டர்சேஞ்சபிளி யூஸ் பண்ணுவோம். இவங்களோட குணங்கள் என்ன அப்படின்னு நம்ம டாபிக் வரும். இப்ப இவர் சொல்வாரு இந்த மாதிரி என்ன குணங்கள், அவர் எப்படி சாப்பிடுவார், அவர் எப்படி உட்கார்வார், அவர் எப்படி பேசுவாரு எல்லாம்.
அதெல்லாம் வந்து கனெக்ட் ஆகும். இப்போ இதோட ஆன்சர்ஸ் வந்து ஃபேமிலி ட்ரெடிஷன்ன்றது வந்து பாத்தீங்கன்னா நெக்ஸ்ட் சாப்டர்ல வரும், இங்கேயும் கனெக்ட் ஆகும், நம்ம பார்க்கலாம். ஸோ பேசிக்லி என்னெல்லாம் பார்க்க போறோம்ன்றது ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஸ்லோகால இருந்து பாக்குறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் ஸ்லோகால மறுபடியும் ஒரு கேள்விதான். என்னன்னா கிருஷ்ணன் வந்து கேட்கிறோம்ல, கஷ்மலம் ரைட் எல்லாமே யூஸ் பண்ணுவாரு. பா நீ ஒரு ஆணா அந்த மாதிரி எல்லாம் ரொம்ப மோசமா திட்டுவாரு. அதுவும் இல்லாம ஆர்யா அப்படின்னா, ஆர்யா அப்படின்றவன் யார் அப்படின்னா ஒரு ரிலீஜியஸ் பிராக்டிஸ ஃபாலோ பண்றவன், அந்த ஃபாலோ பண்ணாதவன் அப்படி இப்படின்னு திட்டுவாரு. ஓகே, இப்போ 2.7ல வந்து அர்ஜுனர் வந்து சொல்ல போறாரு என்ன, கிருஷ்ணர் கிட்ட வந்து நான் ரொம்ப குழப்பத்துல இருக்கேன், தயவு செஞ்சு நான் என்ன பண்ணணும் நீயே சொல்லு. கார்பண்ய தோஷ பிரகத ஸ்வபாவ பிரிச்சாமி துவாம் தன்ம சமூத சேட்ட ஸ்ரேயதாம் நிச்சிதம் பூயி தன்மை சிஷ்யசே ஷாதி மாம் துவாம் பிரபன்யம். சிஷ்யாவா நான் இருக்கிறேன். ஏன்னா இவங்க இப்ப வந்து என்ன ஆகுது, இது வரைக்கும் கிருஷ்ணரும் அர்ஜுனரும் என்ன ரோல்ல இருந்தாங்க? ஃப்ரெண்ட்ஸ். இப்போ என்ன ரோலுக்கு ஆக போறாங்க ஷிஃப்ட்? குரு குரு சிஷ்யா. சிஷ்யா. குரு சிஷ்யா. எக்ஸலென்ட். குரு சிஷ்யா ரோலுக்கு ஆற போறாங்க. இது ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க. டிரான்ஸ்லேஷன் படிங்க மாதாஜி. ஸ்லோகம் அண்ட் டிரான்ஸ்லேஷன். ஸ்லோகா நான் படிக்கவா தீதி? படிங்க படிங்க எல்லாரும் டர்ன்ஸ். ஹரே கிருஷ்ணா. कार्पण्य दोष बहत स्वभाव पृच्छामि त्वां धर्म सम्मूढ चेताः यच्छ्रेयसन्न्या निश्चितं ब्रूहि तन्मे शिष्यस्तेहं शाधिमान् त्वपर प्रपन्नम्. வெரி நைஸ்லி சாண்டட். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. டிரான்ஸ்லேஷன் வேற யாராவது படிக்கிறீங்களா? சோ நிறைய பேருக்கு சான்ஸ் கிடைக்கும். இதுல கிளாஸ் எடுக்கிறவங்களுக்கு ஸ்பிரிச்சுவாலிட்டி ஒண்டி இல்ல, கேட்கறவங்களுக்கு ஒண்டி இல்ல, படிக்கிறவங்களும் பார்ட்டிசிபேஷன். நம்ம எல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க, குருக்ஷேத்ரால வார் பண்ண முடியாது, ஆனா இத படிச்சான்னா நம்மளுக்கு அவ்வளவு ஒரு ஸ்பிரிச்சுவல் கிரெடிட்ஸ் அண்ட் புண்ணியம் வரும். சோ யார் படிக்க போறீங்களோ படிச்சுக்கோங்க. இப்பொழுது மாதாஜி. நான் என் கடமையை பற்றி குழப்பமடைந்து கருமித்தனமான பலவீனத்தால் என் இயல்புகளை எல்லாம் இழந்து விட்டேன். இந்நிலையில் எனக்கு நல்லது எது என்று நிச்சயமாக கூறும்படி உம்மை கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது உம்மிடம் சரணடைந்த சீடன் நான். அருள் கூர்ந்து எனக்கு அறிவுரை கூறுவீராக. இப்ப வந்து செம்ம டோஸ் விட்டாரு, கரெக்டா? இப்போ அதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்க போறேன். நம்ம எல்லாரும் வந்து நம்மளோட விஷன் நம்ம பாக்குறோம் இல்ல, அது பெர்ஃபெக்ட். யாருக்கெல்லாம் பெர்ஃபெக்ட் விஷன் இருக்கு அவங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணுங்க. ஸ்பெக்ஸ் எல்லாம் நான் போடல மாதாஜி, நான் பெர்ஃபெக்ட் விஷன். ஃபர்ஸ்ட் நான் ஹேண்ட் இப்ப ரைஸ் பண்ணுவேன். நான் கம்ப்யூட்டர் ஒரு கையில பிடிச்சிட்டு இருக்கேன். யாருக்கெல்லாம் பெர்ஃபெக்ட் விஷன்? யாருமே ரைஸ் பண்ணலையே. ஓகே, நான் ரைஸ் மாதாஜி எப்படி ஹேண்ட் ரைஸ் பண்ணணும்? இப்படி ஹேண்ட் ரைஸ் பண்ணிட்டீங்க. நீங்க பார்ட்டிசிபென்ட்ஸ் யாராவது ஹெல்ப் பண்ணுங்கப்பா. மாதாஜி ஹேண்ட் ரைஸ் பண்றது எப்படின்னு தெரியலையே. மாதாஜி அந்த 3 புள்ளி இருக்கு இல்லைங்களா, மோர்னு அத ஆமா. வந்து கிளிக் பண்ணுங்க மாதாஜி. அதுல பாருங்க ஹேண்ட் ரைசிங் இருக்கு. ஓகே, அத அப்படியே நீங்க டச் பண்ணீங்கன்னா வந்துருதுங்க மாதாஜி. மாதாஜி, சொல்லுங்க. இந்த பெர்ஃபெக்ட் விஷன் அப்படிங்கிறது வந்து கண்ணாடி போட்டு இருக்கிறதா இல்ல மனசுல இருந்து பார்க்கக்கூடிய விஷன் பத்தி சொல்றீங்களா? மனசுலயும் நான் சில விஷயம் நான் பார்த்திருக்கேன். ஹரே கிருஷ்ணா. Hello, சோ பேசிக்கலி மாதாஜி. 4 பேர் பெர்ஃபெக்ட் விஷன் அண்ணாங்க. அதோட செஞ்சு நானும் பெர்ஃபெக்ட் விஷன் அண்ணன். சரியா? ஏன்னா ஸ்பெக்ஸ் எல்லாம் போடுறது இல்ல, அதனால பெர்ஃபெக்ட் விஷன் அப்படின்னு சின்னப்பத்துல இருந்த நடுல ஒரு வருஷம் தலைவலின்னு போட்டேன் 8th ஸ்டாண்டர்ட்ல. பட் அதுக்கு நீங்களும் போட்டீங்களா? சரி, இப்போ நம்மளுக்கு எல்லாம் பெர்ஃபெக்ட் விஷன். அடுத்தது என்ன வருது? என்ன இருக்கு? என்ன பாத்தீங்களா? என்ன வந்துச்சு? மரம். கன்ஃபார்ம்டா. வேற என்னெல்லாம் வந்துச்சு? ஆன்சர் பண்ணுங்க. பாத்தீங்களா பெர்ஃபெக்ட் விஷன்? நான் கவனிக்கல. இது வந்து பிரபஞ்சம். பிரபஞ்சம், மரம் எல்லாம் வருதா? இப்போ கிட்ட பாக்கலாம். கிருஷ்ணர்லாம் நான் பாக்கல, நீங்க தான் பாக்குறீங்க. கிருஷ்ணர் என்பவர் யாருன்னு ஒரு கேள்வி அதுல. கிளி இருக்கு. சுகதேவர். ஃபர்ஸ்ட் நான் கேட்டேன் இல்லையா, வெரி நைஸ். சுகதேவர்லாம் இல்ல, வெறும் கிளி வச்சுக்கோங்க. சரி, சுகான் வச்சுக்கலாம், நம்ம ஆசை எதுக்கு இருக்க. இப்போ வந்து கிளி ஏன் ஃபர்ஸ்ட் சொல்லல?
நான் ஃபர்ஸ்ட் மரத்தை காட்டுறச்சே கிளி, அந்த மரத்துக்குள்ள இருக்கிற கிளியை இங்க சொல்லல. போக்கஸ் ரொம்ப தூரமா இருக்கு, தெரியல. சோ பேசிக்கலி நம்ம விஷன் பெர்ஃபெக்ட்டா இல்ல. மேம். ரைட். சோ பேசிக்கலி பெர்ஃபெக்ட் நினைக்கிறோம். ரைட். இது என்ன அப்படின்னா நம்ம கிட்ட பார்க்க தான் கிளாரிட்டி வரும். கிருஷ்ணர் 3 லெவல் ஆஃப் ரியலைசேஷன் இருக்கு. இது உங்ககிட்ட ஒரு கேள்வி. இதுவும் கிருஷ்ணர் அதாவது ஆண்டவன் ஆர் பகவான் என்றவர் ஜோதியா, இல்ல மனசுக்குள்ள இருக்கிற பரமாத்மாவா, இல்ல வேற ஏதாவதா? மனசுக்குள்ள இருக்கிற பரமாத்மா. மனசுக்குள்ள பரமாத்மா. ஓகே, மறுபடியும் கேள்வி கேட்க போறேன். அப்போ ஜோதி, எல்லாம் பரவின ஜோதி என்றவர் ஆண்டவனா இல்லையா? பிரம்ம ஜோதி, அது ஆண்டவனுக்குள்ள ஒரு ஐக்கியம் மேடம். ஓகே. சோ மனசுக்குள்ள இருக்கிற, ஓகே மறுபடியும் பிரம்ம ஜோதியா, மனசுக்குள்ள இருக்க பரமாத்மாவா, இல்ல அவருக்கும் உருவம் இருக்கா நம்மள மாதிரி, இல்ல அவருக்கும் உருவம் இருக்கா? ஜெனரலா கேள்வி. அவருக்கு உருவம் உண்டு உண்டு. எத்தனை பேரு அவருக்கு உருவம் இல்லை, அவர் ஒரு எனர்ஜி அப்படின்னு ஃபீல் பண்றீங்க? அவங்க ரைஸ் பண்ணுங்க. மதுரி மாதாஜி, ஓகே. ரியல் டைம் RMX மாதாஜி, ஓகே. அண்ட் லைன் மாதாஜி, ஓகே. ஹரே கிருஷ்ணா. சோ பேசிக்கலி நம்ம என்ன அப்படின்றது பார்க்கலாம். நீங்க சொன்னது எல்லா ஆன்சருமே கரெக்ட். எப்படி மாதாஜி எல்லா ஆன்சருமே கரெக்ட் அப்படின்னா நம்ம இப்ப பார்க்க போறோம். அதான் ஆஹா, இப்ப பாத்தீங்கன்னா தூரத்துல இருந்து பாக்கறச்சே அது ஒளி, ரைட். இன்னும் கிட்ட பார்க்க என்ன வரும் அப்படின்றத வர சாப்டர்ஸ்ல நான் சொல்றேன். இப்போ நம்ம ப்ரொசீட் பண்ணலாம். இந்த கான்செப்ட் அப்படியே நீங்க இன்னைக்கு ஃபுல்லா மனனம் பண்ணிட்டு இருங்க. முடிஞ்சா இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு இதுக்கு ஆன்சர் பண்றது. இப்போ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இப்போ இது வரைக்கும் கிருஷ்ணர் அர்ஜுனரை திட்டிட்டு இருந்தாரு. உனக்கு ரொம்ப கன்ஃபியூஷன்ல இருக்க, நீ ஆரியனா அப்படி இப்படின்னு கண்ணாபுண்ணான்னு திட்டினவரு, இவர் சரண்டர் ஆன உடனே கிருஷ்ணர் ஸ்மைல் பண்றாரு. ஏன் ஸ்மைல் பண்றாரு? நக்கலா கிருஷ்ணருக்கு? இல்ல, நக்கல்லாம் இல்ல மேம். அப்போ யாராவது ஒருத்தர் தெரியல ஆன்சர் பண்ணுங்கன்னா ஸ்மைல் அவருக்கு அர்ஜுனாவுக்கு தெரியல. அவரோட சீடர் தானே. சீடர், ஓகே. பிரபு என்ன சொன்னீங்க? பிரபு கேட்கல உங்க வாய்ஸ். புன்முறுவல்னா அதுக்கு டிரான்ஸ்லேஷன் எனக்கு சொல்லுங்க. எனக்கு நானே ஒரு பாதி தமிழ் தான் எனக்கு தெரியும். புன்முறுவல்னா அதான் அந்த சிரிப்பு. கொஸ்டின் இல்ல, கொஸ்டினுக்கு ஆன்சர் வேணும். அவரு சீடனா ஏத்துக்கிறதுக்கு நிலைமைக்கு வந்திருக்காரு. கேள்வி எழுப்புறாரு, கேள்வி எழுப்பி வராருங்கிறதுக்காக அவரு சந்தோஷப்பட்டிருக்கலாம். பேசிக்கலி இப்ப நம்ம எல்லாம் ஃபீல் பண்ணுவேன், பத்தியா நீ நீ இப்ப ஒழுங்கா வழிக்கு வந்துட்டியா, அந்த மாதிரி. கரெக்டா? கரெக்டா? ஓகே. சோ இவர் ஆக்சுவலா எதுக்கு ஸ்மைல் பண்றாரு அப்படின்னு திங்க் பண்ணுங்க. வேற ஏதாவது ஆன்சர்ஸ் வந்துச்சுன்னா நம்ம ப்ரொசீட் பண்ணலாம். அப்படியே திங்க் பண்ணிட்டு இருங்க. மத்தியானம் சொல்றேன். மத்தியானம்னா கொஞ்ச நேரம் மத்தியில சொல்றேன். இப்போ இந்த ஸ்லோகமும் டிரான்ஸ்லேஷனும் படிக்கலாம். நான் படிக்கட்டுமா மாதாஜி? படிங்க. தேஹினோ அஸ்மின் யதா தேஹே கௌமாரம் யௌவனம் ஜரா ததா தேஹாந்தர பிராப்திர் தீரஸ்தத்ர முஹ்யதி. ஓகே. தேகத்தை உடையவனின் உடல். டிரான்ஸ்லேஷன் யாராவது படிக்கிறீங்களா? மத்த யாராவது வேற யாராவது டிரான்ஸ்லேஷன்? பிரபு படிங்க மாதாஜி. தேகத்தை உடையவனின் உடல் சிறுவயது, இளமை, முதுமை என்று கடந்து செல்வதைப் போல ஆத்மா மரணத்தின் போது வேறு உடலுக்கு மாற்றம் பெறுகின்றது. நிதான புத்தியுடையவர் இது போன்ற மாற்றத்தால் திகைப்பதில்லை. சோ பேசிக்கலி இப்ப என்னன்னா அவரு இப்ப பேச ஆரம்பிக்கிறாரு ஆன்சர். இப்ப ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே அர்ஜுனர் ரொம்ப பியூட்டிஃபுல் கம்பேஷன். அவன் இருந்துடா, இவன் இருந்துடா, என் மாமா இருந்துடா, மச்சான் இருந்துடாரு, ஐயோ ஆப்போசிட் சைடுன்றதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா, தேனோ எஸ்மின் யதா தேகி கௌமாரன் யவனம் ஜரா ததா தேகாந்தரஸ் பிராப்திர் தீரஸ் தத்ரண முயதி. அப்படின்னா வெரி கிளியர்லி என்னன்னா, சின்ன குழந்தையில இருந்து நம்ம வளர்ந்துட்டே இருக்கோம். 10 years பேக் யார் இப்படியே இருந்தீங்க? மாதாஜி 10 வருஷம் முன்னாடி கூட நான் இப்படியே இருந்தேன்னு யாராவது சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. கொஞ்சமாவது சேஞ்சஸ் இருக்கும், ரைட்? காலேஜ்ல இருக்கிறவங்க பார்த்து உங்களை நீங்க அப்படியே இருந்தீங்கன்னு சொல்லலாம். பட் அப்படியே இருந்தீங்கன்றது ஒரு ஓவரால் மீனிங் தான் தவிர அப்படியே பாயிண்ட் இல்ல. கொஞ்சமாவது ஸ்கின்னோட ஷைனிங் குறைஞ்சிருக்கும், ரைட்? இப்போ 10 வருஷம் அப்புறம் இப்படியே யாராவது இருக்க போறீங்களா? முடியாது.
ரைட். இது வந்து குழந்தைங்களையும் கொஞ்சம் ஏஜ் ஆனாலும் ரொம்ப ஸ்பீடா போகும். இந்த வயசு இங்க அப்படியே அதான் சொல்றாங்க, டக்குன்னு வளருது. இங்க அப்படியே ஒரே ஸ்டேஜ்ல இருந்து அப்படியே டிட்டோரியேட் ஆறதுதான் இதுன்னு. சோ இந்த மாதிரி எப்படி இந்த உடம்பு ஸ்டேஜஸ் மாறுதோ அதே மாதிரி இருந்த அப்புறமும் நம்மளுக்கு இன்னொரு உடம்பு வரும். சோ வி வில் மூவ் டு அனதர் உடம்பு அப்படின்றதுதான் இங்க சொல்லியிருக்காங்க. சோ இது எதுக்கு சொல்றாருன்னா, கிருஷ்ணர் வந்து உடம்புக்கும் ஆத்மாக்கும் டிஃபரன்ஷியேட்டிங் ஃபேக்டர். அதாவது இதுவும் அதுவும் வெவ்வேறு, இட்ஸ் நாட் த சேம். நான் இது வந்து பாத்தீங்கன்னா இயல்பாவே நம்மளுக்கு தெரியும். ஓகே, இப்ப நான் எடுக்கிறேனே, மொபைல் கையில இல்ல, இருக்கா, ஓகே சந்தோஷம், இதான் பாத்தேன் இப்படி. இது என்ன சொல்வேன்னா, இது என்னோட மொபைல், கரெக்டா? கரெக்ட். ஓகே, இது நான், கரெக்டா? மை நேம் இஸ் ராதிகா, கரெக்டா? என் பேர் ராதிகா, நான், ரைட்? இது என்னுடைய மொபைல் சொல்ற மாதிரி இது என்னுடைய கை அப்படின்னு தான் நான் சொல்றேன். இது நான் கைன்னு சொல்றது இல்லைல்ல. உங்களுக்கு புரியுதா நான் சொல்றது? என்னோட பேர் ராதிகா, என்னோட கை, என்னோட மொபைல் என்னுடையது அப்படின்ற, தட் மீன்ஸ் இட் பிலாங்ஸ் டு மீ என்ற அர்த்தம், ரைட்? எனக்கு சொந்தமானது அப்படின்னு தவிர என்னுடையது அப்படின்னா எனக்கு சொந்தமான ஒண்ணு அப்படின்னு சொல்றேன் தவிர இதுதான் நான் அப்படின்னு சொல்றேன். நான் வந்து கை கால் கண்ணு காது இருக்கிற ஒரு பர்சன் அப்படின்னு நான் வந்து டிஃபைன் பண்ண மாட்டேன். ஏன்னா நான்ன்றது எனக்கு தெரியாமலே இஸ் சம்திங் மோர் தென் மீ. இப்போ இன்னொரு எக்ஸாம்பிள் சொன்னோம்னா இன்னும் சிம்பிளா புரியும். இன்னைக்கு நான் இருக்கேன், நாளைக்கு நான் இறந்துட்டேன்னா எல்லாரும் அழுவாங்க. ஆனா என்னதான் இருந்தாலும் இன்னைக்கு வந்து வேலைக்கு சாப்பாடு ஒரு 10 நிமிஷம் லேட் ஆனா கூட சாப்பிட்டு போய் கிளாஸ் எடுதுன்னு எங்க அம்மா எல்லாரும் திட்டி வாயில எல்லாம் சாப்பாடு வச்சு அனுப்புறாங்க, கரெக்டா? இப்போ இதுவும் இறந்தா எல்லாரும் அழலாம். ஆனா அதுவும் 10 நாள் வச்சுப்பாங்களா? விடுங்க. 24 hours வச்சுப்பாங்களா? வச்சுக்கிட்டாலும் அந்த உடம்பு இருக்குமா? ரெண்டாவது. மூணாவது வந்து இருக்காது, கரெக்டா? மூணாவது வந்து அவர் போயிட்டாருப்பா சொல்றோமா இல்லையா? இஸ் கான், இறந்துட்டாரு அப்படின்றதுக்கு என்ன போயிட்டாரு அப்படின்னு சொல்றோம். எங்க போனாரு? பாடி அங்கதானே இருக்கு. டெட் பாடி பாக்க சில தடவை நம்ம போறோம். போறது எது போறது அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லையா? எக்ஸாக்ட்லி, எது போறது? வாட் இஸ் கோயிங்? ஆத்மா, சோல். சோ தேர் இஸ் சம்திங் பியாண்ட் பாடி. இப்போ வந்து பாடி தான் நான் வந்து ஒரு வீட்டுக்கு போயிட்டு அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னா போயிட்டாருப்பா அப்படின்றோம். எங்கப்பா போனீங்க? அதான் இங்கதான் இருக்காரு அப்படின்னு சொல்றது இல்லை நம்ம. வை? ஏன்னா சம்திங் விச் இஸ் கான் இஸ் நாட் ஜஸ்ட் த பாடி. அதை ரெண்டாவது தெரிஞ்சுக்கணும். அததான் இங்க கிருஷ்ணர் வந்து சொல்றாரு. சோ தேர் இஸ் சம்திங் பியாண்ட் அவர் பாடி விச் இஸ் ஆத்மா. அந்த ஆத்மாவை பத்தி தட் இஸ் கால் ஆத்ம ஞானம். ஐ எம் நாட் த பாடி, ஐ எம் த சோல் அப்படின்றதுதான் ஐ எம் பிரம்மாஸ்மி. இந்த மாதிரி பொதுவா சொல்லிட்டு வராரு. டிரான்ஸ்லேஷன் பிரபு இல்ல மாதாஜி யாரோ படிக்க வந்தாங்க, ஐ திங்க் அதுல இன்டரப்ட் ஆயிடுச்சு. அவங்க படிக்கட்டும். நான் படிக்கட்டுங்களா? படிங்க எல்லாம் டர்ன்ஸ். நைனம் சிந்தந்தி சஸ்திராணி நைனம் தஹதி பாவகஹ ந சைனம் க்லேதயந்த்யாவோ ந சோஷயதி மாருதஹ. ஆத்மா எந்த ஆயுதத்தாலும் துண்டிக்கப்பட முடியாததும், நெருப்பால் எரிக்கப்பட முடியாததும், நீரால் நனைக்கப்பட முடியாததும், வீசும் காற்றால் உலர்த்தப்பட முடியாததும் ஆகும். வெரி நைஸ், ஹரி போல். நைனம் சிந்தந்தி சஸ்திராணி நைனம் தயதி பாவகஹ ந சைனம் க்லேதயந்த்யாபோ ந சோச்சயதி மாருதஹ. மாருதஹ. சோ பேசிக்கலி மாருதி என்ற பேர் இதுல இருந்தா வருது. ஏன்னா மாருதினா இன்னொரு பேர் என்ன? மாருதி அனுமானுக்கு மாருதி, ரைட்? எதுக்கு மாருதி என்ற பேரு? வாயுபுத்திரன். வாயுபுத்திரன். மாருதி இஸ் ஆல்சோ அந்த, இப்ப யாராவது இப்ப கரண்ட் ஜெனரேஷன்ல மாருதி என்னன்னா மாருதி 800 பழைய காலத்து காரன்வாங்க, ரைட்? ஒரு அப்போ நானும் அதான் நினைச்சேன். பட் ஆஞ்சநேயரோட பேர் ஏன்னா இஸ் வாயுபுத்திரன். வெரி நைஸ், செட் ஆஃப் நைஸ் டிவோட்டட் ஸ்டூடெண்ட்ஸ். சோ இப்ப வந்து அதனால வந்து எதனாலுமே ஆத்மாவை அழிக்க முடியாது. நம்ம சொல்ற அந்த பாம், நியூக்ளியர் வெப்பன், பயோ வெப்பன் எதுவா இருந்தாலும் உயிரை வேணா கொலை பண்ணலாம், அழிக்கலாமே தவிர அந்த ஆத்மாவை பண்ணவே முடியாது, ரைட்? ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் படிங்க மாத்து. அவாச்ச வாதாம்ச சபுஹுனு வதிஷ்யந்தி தவாஹிதாஹ நிந்தந்தஸ்தவ சாமாத்யம் ததோ துக்கத்ரம் நுகிம். அன்பில்லாத வார்த்தைகள் பலவற்றை கூறி உனது எதிரிகள் உனது திறமையை நிந்திப்பர். அதை விட மிகுந்த துன்பம் தரக்கூடியது வேறு என்ன இருக்க முடியும்? ஓகே, இது வந்து நம்மளுக்கு அப்ளிகபிள் இல்ல. ஏன்னா நம்ம எல்லாம் என்ன, யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா நம்ம இப்படி தள்ளி விட்டுட்டு போயிடுவோம். சி, டாலரன்ஸ் இஸ் டிஃபரெண்ட், இன்டிஃபரன்ஸ் இஸ் டிஃபரெண்ட். அதாவது பொறுமையா பொறுத்துக்கிறது ஒண்ணு வேற, ஆனா எனக்கு இதெல்லாம் அஃபெக்டே பண்ணலன்றது வேற, ரைட்? இப்போ வந்து இவர் என்ன சொல்றாருன்னா சத்ரியர், ரைட்? சத்ரியருக்கு வந்து பாத்தீங்கன்னா
உயிரை விட மானம் தான் ரொம்ப பெருசு. நீங்க ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா துருவ மகாராஜ் பாருங்க. 5 வயசுல அப்படி பேசிட்டாங்கன்றதுல அவரால் அந்த துக்கம், அந்த இது துக்கத்தை விட அவங்கள அந்த பௌருஷம் சொல்லுவாங்க, அவரால் முடியாது. ஏன்னா அவமானம் அண்ட் பௌருஷம், ரைட்? ஏன்னா ஈஸ் அ சத்ரியான ஒரு ட்ரெயிட் இருக்கு. அவங்களால வந்து வில்லோட அடி கூட தாங்குவாங்க தவிர வார்த்தையோட அடி தாங்க முடியாது. சோ இவர் என்ன சொல்றாங்கன்னா, உன்னை வந்து எல்லாரும் வந்து நீ வந்து கம்பேஷனேட் அப்படின்னு நினைப்பாரா? எல்லாரும் என்ன நினைப்பாங்க, ஐயே இவன் வந்து ஓடிட்டான் பயந்து அப்படின்னு நினைப்பாங்க. கரெக்டா? கரெக்ட் தானே? துரியோதன் வந்து சொல்ல போனா கர்ணா வந்து அவார்டை கொடுக்கணும் ஆஹா அப்படின்னு. சோ அதனாலதான் இதை சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. சோ ஃபர்ஸ்ட் வந்து என்ன சொல்றாரு, நீ உடம்பு இல்ல ஆத்மான்றத கொண்டு வர்றாரு. ரெண்டாவது உனக்கு வந்து அவமானம் வந்து ரொம்ப அப்படின்னு. இப்போ நெக்ஸ்ட் அர்ஜுனா, நான் பரவாயில்லப்பா, ஏன்னா அவர் ஆல்ரெடி கன்க்ளூட் பண்ணிட்டாரு. நடுவுல ஒரு 2-3 வர்சஸ் இருக்கும். நான் சரண்டர் ஆடுறேன், ஆனா நான் டிசைட் பண்ணிட்டேன் நான் சண்டை போட போறது இல்லைன்னு. சோ அதனால சிரிச்சுட்டு கிருஷ்ணர் அதுக்கு முன்னாடி சிரிக்கிறாரு. ஏன் சிரிக்கிறாருன்னா, நீ அடைஞ்சிட்டேன்னு இல்ல, அவருக்கு வந்து இது வரைக்கும் கிருஷ்ணர் வந்து அர்ஜுனர் டிசைட் பண்ணாம இருக்காரு, டிசைட் பண்ணல, கன்ஃபியூஷன்ல இருக்காருன்னு. இப்போ எப்போ நான் சரண்டர் அடைறேன்றாரோ கிருஷ்ணர் ஏன் ஸ்மைல் பண்றாருன்னா, இனிமே அர்ஜுனர் டிசிஷன்ல தப்பு ஆகாது. ஏன்னா கிருஷ்ணர் சரணம் அடைறாரு அப்படின்னாலே யூஆர் கோயிங் த ரைட் பாத். இப்போ நான் வந்து நானா சொந்தமா எழுதுறேன், ஒர்க் ஆகாது. ஆனா ஒரு டீச்சர் சொல்லி நான் எழுதுறேன், கத்துக்கிட்டனாலே ஒரு வீட்டுல கான்பிடன்ஸ் வரும். அப்பா கரெக்ட் தான்ப்பா, இவன் வந்து ஒழுங்கா படிச்சுட்டு எழுத போறா, கரெக்டா எழுதுறான்றதும் நம்மளுக்கு தெரியும் அப்படின்னு. அதே மாதிரி யார் பெஸ்ட் டீச்சர்? கிருஷ்ணரை விட, ரைட்? அதனால கிருஷ்ணர் சொல்றாருன்னே அவங்களுக்கு அந்த கான்பிடன்ஸ். இப்போ நெக்ஸ்ட் படிங்க. ஹரே கிருஷ்ணா. நான் படிக்கவாஜி? எஸ் எஸ், ஹரே கிருஷ்ணா. हतो वा प्राप्स्यसि स्वर्गं जित्वा वा मोक्ष्यसि. स्लाइड. जित्वा वा मोक्ष्यसे महीं तस्मादुत्तिष्ठ कौन्तेय युद्धाय कृतनिश्चयः. कुन्तीயின் மகனே குந்தியின் மகனே, போர்க்களத்தில் நீ கொல்லப்பட்டால் ஸ்வர்க்கத்தை அடையலாம், வெற்றி பெற்றால் இவ்வுலகினை அனுபவிக்கலாம். எனவே உறுதியுடன் எழுந்து போர் புரிவாயாக. ஃபர்ஸ்ட் வந்து கம்பேஷனுக்கு 2 கிளியரா சொல்றாரு. நான் உடம்பு இல்ல, நான் ஆத்மா. அப்படி நீ ஓடி போனா உனக்கு அவமானம், வேஸ்ட் அப்படின்னு 2 திட்டுறாரு. இப்போ 3வது வந்து என்ன சொல்றாரு? ரெண்டாவது ஃபர்ஸ்ட் வந்து கம்பேஷனுக்கு 2 ஆன்சர். இப்போ நெக்ஸ்ட் கேள்வி என்ன கேக்குறாரு? எதுக்கு இது பதிலா இருக்கு? ரெண்டாவது என்ன? அதாவது போர் புரியறதுனால ஏற்படுற அதாவது இன்பமின்மை. குழப்பம் இல்லை, எல்லாமே குழப்பம் தான். இன்பம் இல்லை, சோ எனக்கு சந்தோஷம் வராது. ஐ வில் நாட் கெட் ஹாப்பினஸ். என்ன இன்பம், இதனால என்ன யூஸ்ன்னு சொல்றாரு. சோ எனக்கு வந்து என்ன ஹாப்பினஸ் கிடைக்கும் இந்த வார்ஃபீல்ட்ல? நான் வந்து எதுக்கு நான் அதுக்கு பிச்சைக்காரனாவே போறேன், எனக்கு வேண்டாம், எனக்கு ராஜாங்கம் வேணான்றதுக்கு அவர் சொல்றாரு, நீ வரி பண்ணிக்காதப்பா, பம்பர் ஆஃபர்ப்பா. வின்னானா எப்போ வின் ஆவாரு? தோக்கும்போது வில்ல எடுத்து சொர்க்கத்தை அடைவாரு. எப்போ சொர்க்கத்தை அடைவாரு? அவர் வில்ல எடுத்து சத்திரியத்துக்கு போர் புரிஞ்சாதான் வெற்றி அடைவார். இல்ல நான் கேட்ட கேள்வி வேற. நான் வந்து எப்படி அவர் சொர்க்கத்தை அடைவாரு? சொர்க்கத்தை அடையிறது வீரமரணம் அடையும் பொழுது. வீரமரணம், எக்ஸலென்ட், அதுதான் கேட்டேன். சோ குருக்ஷேத்ரா போர்ல ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, யார் இறந்தாலும், ஸ்பெஷலி சத்ரியாஸ் அந்த பேட்டில் ஃபீல்ட்ல இறந்தா சொர்க்கத்துல பிளேஸ் வந்து கன்ஃபார்ம்டு. தயவு செஞ்சு நம்ம எல்லாம் ட்ரையே பண்ண வேணாம். நம்ம எல்லாம் அதுக்கு நம்மளுக்கு வீரமும் இல்லை, நம்ம சத்ரியா குவாலிட்டியும் இல்லை. அது ஒரு நிறைய குவாலிட்டி இருக்கு. சோ அந்த சோ உனக்கு இறந்தா உனக்கு ஹெவன், இறக்குற சொர்க்கம். சப்போஸ் உயிரோட இருந்தா அந்த அனுபவிக்கலாம். எப்படி முடியும்? தர்மத்தை ரட்சிக்க. எக்ஸலென்ட். உயிரோட இருக்காங்க, ராஜ பரிபாலனம் பண்ணி உயிரோட இருக்காங்கன்னா என்ன அர்த்தம்னா அந்த ராஜாங்கம் இருக்குன்னு அர்த்தம். சோ உயிரோட இருந்தா ராஜாங்கம், இறந்தா உனக்கு பம்பர் ஆஃபர். எப்படி இருந்தாலும் உனக்கு விக்டரிப்பா, உனக்கு சந்தோஷம் தான், நீ வரி பண்ணிக்காத, லெட்ஸ் கோ அப்படின்னு சொல்லிட்டாரு. பாரு உனக்கு அங்க போனா இங்க சொர்க்கம் பாரு, அதெல்லாம் இங்கெல்லாம் யாரு பாரு, யாரு இவங்கெல்லாம்? இந்திரலோகம் பாத்தீங்களா? இந்திரயர் வச்சிருக்கிற அந்த இந்திரர்கள் வழிகள், அங்க இருக்கிற சொர்க்கத்துல இருக்கிறவங்க என்ஜாய் பண்றவங்க, கீழே வந்து ராஜாங்க கிரீடம் போட்டிருக்காங்க. இப்போ இதுல வெரி வெரி சூப்பர்ப் இது என்ன அப்படின்னு பாக்கலாம். இதுல வந்து எலியோட கதை. இது என்னன்னா, எலி வந்து ஓகே இப்ப வந்து பக்தியில இருக்கிறவங்களுக்கு கோபம் இருக்கணுமா, இருக்க கூடாதா?
இருக்கக்கூடாது. இருக்கக்கூடாது அநியாயத்தை இல்லையா? பார்க்கும்போது கோபம் வரணும். இருக்கக்கூடாது, இருக்கலாம். சோ இப்ப கொஞ்ச நேரத்துல அந்த ஆன்சருக்கு வரலாம். ஃபர்ஸ்ட் அந்த ஆன்சர் வந்துடலாம், அப்புறமா மேலைக்கு போறேன். இப்ப அனுமான் பாத்தீங்கன்னா, அனுமான் வந்து ரொம்ப இன்டெலிஜென்ட். ரொம்ப அனுமான மீறினா ஒருத்தர் இருக்காரா? நம்ம கிளாஸ்ல இல்ல யாராவது அனுமான மீறி யாராவது இருந்தா ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம். இல்ல ரமணி மேம், பிரபு அனுமானம் மீறி யாருமே இல்ல. இல்ல இல்லையா? ஓகே, கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க மாதாஜி. ஆனா அனுமான் வந்து ராவணன் போனார் இல்லையா லங்கையில, கோவம் வந்து லங்கையே எரிச்சிட்டாராம். இப்பதான் சொன்னீங்க பக்தரா இருந்தா கோவம் வரக்கூடாது. இப்ப அனுமானுக்கு கோவம் வந்துச்சு எப்படி? அநியாயத்துக்காக பார்க்கும்போது பக்தர் கோவம் வரணும். நியாயமானதற்கு துணிச்சல் கோபம் வரும். துணிச்சல் வேணும். அதாவது தர்மத்தை ரட்சிக்கிறதுக்கு துணிச்சலும் தேவைன்னு கிருஷ்ணர் சொல்லியிருக்காரு. துணிவு. சோ பேசிக்கலி துணிவு உண்டு இல்லாம கிருஷ்ணர் விஷயத்துல எது இருந்தாலும் இட் இஸ் ரைட். கோவமா இருந்தாலும் அழுகையா இருந்தாலும், இப்ப அழாத அப்படின்னு. ஆனா இப்ப கிருஷ்ணர் கோயில போயிட்டு நம்ம எனக்கு பிரச்சனை ஆயிடுச்சு, என்னோட மனைவி இப்படி என்ன இடிச்சிட்டாலே, என்னோட கணவன் என்னை அடிச்சிட்டாங்களேன்னு அழுறது தப்பு. ஆனா அதே கிருஷ்ணரை போயிட்டு, கிருஷ்ணா நீ எப்போ வந்து என்ன பாப்ப, எப்போ நான் உன்னை வந்து பாப்பேன், எப்போ எனக்கு உன் மேல பிரேமை, அதாவது எப்படி என்னால பார்க்க முடியலையே உன்னை அப்படின்னும், இல்ல அப்பா இவங்களுக்கெல்லாம் பக்தி இருக்கே எனக்கு பக்தியே இல்லையே அப்படின்னு அழுதாலும், கிருஷ்ணரை சார்ந்த அழுகையும் கிரேட், கிருஷ்ணரை சார்ந்த கோபமும் கிரேட். சோ பக்தர்கள் வந்து நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க இந்த கேரக்டர். இது வந்து பாத்தீங்கன்னா இட்ஸ் மைண்ட் செட். லைக் எங்க அண்ணா கூட கேட்டாங்க, ஏய் நீ வந்து ஸ்பிரிச்சுவாலிட்டியில இருக்க, நீ பாட்டுக்கு இன்னும் கூட சிரிக்கிற குடிக்கிற இப்படி இருக்கேன்னா, நம்ம வைஷ்ணவ சம்பிரதாயம் பொறுத்த வரைக்கும் we will enjoy. நம்ம எல்லாமே வெரைட்டி இருக்கு, ஆனா எல்லாமே வந்து will connect to கிருஷ்ணா. எதுவுமே நிறைய பேர் சொல்லுவாங்க பகவத்கீதா வந்து அப்படியே இருக்கணும், யாருமே அப்படி சொல்ல. கிளாஸ் எடுக்கிற நாங்க ஒண்டி இல்லாம எங்க பிரசிடென்ட் ராமகிருஷ்ண பிரபு கிளாஸ் மார்னிங் 8 o'clock ஈவினிங் வந்து இங்கிலீஷ்ல ஃபுல் லென்த்ல எடுப்பாங்க. அண்ட் பை த வே நீங்க 5:30க்கு நீங்க ஷார்ட் பாகவதம் கிளாஸஸ் வாங்க, அட்டன் பண்ணுங்க. டெய்லி ஒரு டீச்சர் இருப்பாங்க. சோ நீங்க டெய்லி ஒரு ஸ்லோகம் எடுப்பாங்க, ஒரு பாவத்தை நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். சோ அதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் நம்மளுக்கு கிருஷ்ணருக்கும் நம்மளுக்கும் நடுவுல வரக்கூடாது. ஆனா கிருஷ்ணரை சார்ந்தின எந்த ரியாக்ஷனுமே இட்ஸ் ஸ்பிரிச்சுவல் அப்படின்னு. இங்க வந்து ஒரு குட்டி எலி இருக்கு, எலியோட கதைக்கு போலாம். இந்த எலி என்ன பண்றதா, இது வந்து ஸ்ட்ராபெரி அப்படின்வாங்க. ஸ்ட்ராபெரிக்கு தமிழ்ல என்ன சொல்லுவாங்க எனக்கு தெரியாது, தெரிஞ்சா சொல்லுங்க. சோ இந்த ஸ்ட்ராபெரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த விளக்க பார்த்து அதை போய் சாப்பிடணும்னு போயிட்டு அதுல மடிஞ்சிச்சு, இறந்துச்சு. ஆனா கிருஷ்ணர் நினைக்கிறாரா, அச்சோ அச்சோ எனக்கு என்னோட விளக்க ஆறக்கூடாதுன்னு தன்னோட வாழ்க்கையே அழிச்சுக்கிட்டே அப்படின்னு சொல்லிட்டு அத மோட்சம் கொடுத்துட்டாராம். இப்போ என்ன இந்த மாதிரி இருக்காரு கிருஷ்ணர், தப்பு தானே? கரெக்டா தப்பா? தப்பா கரெக்டா மாத்துதி? சரி, கரெக்ட். ஓகே, தேங்க்யூ வெரி மச். தப்புன்னு சொல்லலாம், ஆனா நம்மளுக்கு அதுக்கு ரைட் இல்லை. ஏன்னா அது அவரோட இஷ்டம், மோட்சம் அவர் கையில இருக்கு. என்கிட்ட ஒரு சாக்லேட் இருந்துச்சுன்னா நம்ம 1000 பேசலாம். இங்க வந்து நிறைய பேர் இருக்காங்க, 44 பேர்ல நான் யாருக்கு வேணா கொடுக்கலாம். நான் இங்க வேணா ஆர்கியூ பண்ணலாம், மாதாஜி நீங்க எப்படி கொடுக்கலாம், அங்க எப்படி கொடுக்கலாம், நீங்க பிரபுக்கு எப்படி கொடுப்பீங்க, நீங்க எப்படி மாதாஜி கொடுக்கலாம். ஆனா 44 பேர்ல கொடுக்குற ரைட் எனக்கு இருக்கு. அதே மாதிரி மோட்சம் கொடுக்குற ரைட் கிருஷ்ணர் கிட்ட இருக்கு. அவருக்கு தோன்றச்சே கொடுப்பாரு. பட் பூதனாவுக்குமே அவர் மோட்சம் கொடுத்தாரு. வெரி நைஸ். ஞாபகம் இருக்கா? கலரிட்டிங் அவ்வளவுதான். பூத்தனா சொன்னா வாயில ஸ்லோகம் வந்துடும் எனக்கு. பூத்தனாவோட ஸ்லோகம் அடக்கி வச்சுட்டு கிளாஸ்ல எடுக்கிறேன் நான். இப்போ என்னன்னா, நேஹா விக்ரம நாசஸ்தி பிரத்யவாயினே வித்யதே சொல்பம் அப்பியஸ்ய தர்மஸ்ய திராயதோ மகதே பயா. சோ என்னன்னா, சொல்பம் அப்பியச கொஞ்சோண்டு பக்தி காட்டினாலும் சூப்பர். அதனால என்னன்னா, கிருஷ்ணரை வந்து பார்த்தோம்னா இம்ப்ரெஸ் பண்றது ரொம்ப ஈஸி. ஏன்னா நம்ம வந்து ஜஸ்ட் ஒரே ஒரு இன்ச் தான் எஃபர்ட்ஸ் போடணும், மத்ததெல்லாம் அவரே கொடுப்பாரு. நம்ம தாமோதர் அஷ்டகத்துல அதான் 1 inch ஷார்ட். என்னன்னா அந்த 1 inch வந்து நம்ம எஃபர்ட் தான், இன்னொரு 1 inch அவர் கொடுத்துருவார். சோ கிருஷ்ணரை இம்ப்ரெஸ் பண்றதை விட லைஃப்ல ஈஸியஸ்ட் இம்ப்ரெஷன் இல்ல. யாரெல்லாம் வந்து மாதாஜி நான் யாரெல்லாம் லவ் மேரேஜ் சொல்ல மாட்டேங்கிறாங்க, யாருமே இல்லையா? சரி வேற கேள்வி கேக்குறேன், யாரெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறமாவது லவ் பண்ணீங்க? யாருமே இல்லையா? ஓகேப்பா. இப்போ பிரபுக்கள் மாதாஜிக்கள் எல்லாருமே இருக்கீங்க. சோ இப்போ நீங்க எல்லாம் ஓகே, எல்லாருமே வந்து நம்ம எல்லாருமே ஒரு ஸ்டேஜ்ல இம்ப்ரெஸ் பண்ணுவோம். ஓகே, மனைவிய கணவனை மனைவியும். யாராவது வந்து மாதாஜி நான் 100% இம்ப்ரெஸ் பண்ணிட்டேன், எனக்கு அவரனாலும் அவங்கனாலும் சூப்பர் இன்ட்ரெஸ்ட், சூப்பர் பிரியம், ஒரு தடவை கூட நம்ம மேல அவங்க வந்து தப்பாவே ஃபீல் பண்ணது இல்லை அப்படின்னு யாராவது இருந்தா சொல்லுங்க. அப்படி கணவரை பத்தி நான் சொல்ல மாட்டேன். இடத்துல எனக்கு பிரேமை உண்டு.
கண்ணனிடத்துல பிரேமை உண்டு. கணவனிடத்துல 100% வந்து நான் இம்ப்ரெஸ் பண்ணல. ஆனா கண்ணனிடத்துல பிரேமை உண்டு. ஐயோ 100%ன்னு ரமணி தெரியல. மாதாஜி, வெரி நைஸ் மாதாஜி. உங்களை பார்த்து நானும் ஃபாலோ பண்றேன். நாளையில இருந்து வந்து வெரி சிம்பிள். நானும் ட்ரை பண்ண இப்போ ஒரு 3 மந்த் ஸ்ட்ராட்டஜியா எடுத்திருக்கேன். நியூ இயர் ரெசல்யூஷன். மனசுக்குள்ள இருக்கிற ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, இந்த குடும்ப சிக்கல், இந்த கண்ணனுடைய அந்த பிரேமைய வந்து நான் எப்பவுமே எனக்குள்ள இருக்கணும் அப்படின்னு நான் பிரார்த்திக்கிறேன். அவர்கிட்ட வந்து நான் இந்த அந்த அந்த நடுவுல வந்து எதுலயும் வராம அவரை நான் நினைக்கணும். எப்போதும் போல நான் பாகவதம் படிக்கணும். அவரை வந்து நான் எப்பவும் நான் அவரை வந்து ரசிச்சுட்டு அவரையே ரசிக்கணும். அதுதான் அந்த வெரி குட். குடும்பத்தை மத்தவங்க வந்து நடுவுல பண்ற அந்த தொல்லைகள்ல இருந்து இதெல்லாம் வேண்டாம். அதுதான் நான் அவர்கிட்ட கேட்டுக்கிறது. வெரி நைஸ். சி ரமணி மாதாஜி அப்படியே வெரி கிளியர் ரியலைசேஷன். இன்ஃபேக்ட் வெரி அட்வான்ஸ் ரியலைசேஷன் இன் லெவல் 1. மாதாஜி ஃபர்ஸ்ட் டைம் கிளாஸ் 18 days இல்ல இதுக்கு முன்னாடி எடுத்திருக்கீங்களா? நான் வந்து என்னன்னா, படிக்கிற காலத்துல இருந்தே கண்ணன் இடத்துல அன்பு உண்டு. நேச்சுரல். ஸ்பெஷலா கிளாஸ்க்குலாம் போனதில்ல. ஓகே. நேச்சராவே வந்து கண்ணன் வந்து என் மேல கருணை வச்சான்னு தான் நான் சொல்லணும். கருணையோட என்ன பார்த்துட்டு இருக்கிறதுனால தான் எனக்கு பாகவதம் வந்து ஒரு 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 பக்தர் மூலியமா எனக்கு பாகவதம் புக்கு கிடைச்சது. அத ஹரிபோல். நான் முறையா வந்து கத்துக்க ஒரு பிராமணரும் இங்க வந்தார். எந்த ஊரு? அவர் அத எனக்கு அது பாகவதம் எந்த ஊர் நீங்க மாதாஜி? எந்த ஊர்? இஸ்கான் புக்கும் நாங்க இருக்கிறதுங்களா? எந்த ஊர்? எந்த ஊருன்னு கேட்டேன். நாங்க பிறந்து வளர்ந்தது தமிழ்நாடு, இருக்கிறது பெங்களூர். ஹரே கிருஷ்ணா. எந்த ஊர்ல இருக்கீங்க மாதாஜி? பெங்களூர்ல இருக்கோம். பெங்களூர். ஓகே ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஹரிபோல். வெரி நைஸ். ஸோ பேசிக்லி என்னன்னா, பக்தின்றது என்னன்னா, இப்போ வந்து நம்ம எவ்வளவுதான் ட்ரை பண்ணாலும் சரி, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் விடுங்க, பசங்களா இருந்தா கூட எவ்வளவுதான் நம்ம இம்ப்ரெஸ் பண்ண ட்ரை பண்ணாலும் ஏதாவது ஒண்ணு அவங்களுக்கு தப்பு இருக்கும். இப்ப பாருங்க, எங்க அம்மா கூட எனக்கோசரம் உயிர் விடுவாங்க. ஆனா நான் ஏதாவது ஒண்ணு தப்பு இருந்துச்சுன்னா அது சொல்லுமா, பாருமா இது நீ தப்பா பண்ண. அந்த மத்த 99 விஷயங்கள் அப்ரிஷியேட் பண்ணது கூட இல்ல. ஆனா ஏதாவது ஒண்ணு தப்பாச்சுனாமா, இது போய் நீ இப்படி பண்ணிருக்க கூடாதுமா அப்படின்னு. சோ எதுக்கு நான் சொல்றேன்னா, அந்த 99 விஷயங்களை விட அந்த 1 தப்பு தான் நமக்கு தெரியும். ஆனா கிருஷ்ணர் ரிவர்ஸ், நம்ம பண்ற 99 தப்புங்களை விட்டுட்டு அந்த 1 தான் அப்ரிஷியேட் பண்ணுவாராம். அதான் அவரோட குவாலிட்டி. அதனாலதான் இங்க வந்து சொல்லியிருக்காரு, நேஹாபிக்க சொல்பம் அப்பியசே தர்மசே, கொஞ்சோண்டு இருந்தாலும் வந்து அதுதான் டாப் மோஸ்ட் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. எதுக்கு அப்படின்னா, இப்ப வந்து வெரி இம்பார்ட்டன்ட். இது வந்து எல்லாருமே கேட்டுருக்கீங்க. கர்ம நேவாதிகாரசே மா பலேஷு கதாசன மா கர்ம பலஹே தூர்பூர் மா தே கர்மணி ஸ்வகர்மணி. சோ பேசிக்கலி இது என்ன சொல்றாங்கன்னா, கர்மனே வாதிகாரஸ்தே, உனக்கு கர்மத்தை அதிகாரம் இருக்கு கர்மம் செய்யறதுக்கு. மா பலேஷு கதாச்சன, அதோட பலனை எதிர்பார்க்காத. ஓகே ஓகே சந்தோஷம், நான் தான் பண்ணேன் அப்படின்ற அகங்காரத்திலயும் இருக்காது, அதுக்குன்னு கர்மத்தை பண்ணாமலையும் உட்காராது. 4 பாயிண்ட்ஸ் பியூட்டிஃபுல்லா சொல்றாங்க. யூ ஹேவ் ரைட் டு டூ த டியூட்டி. ஆனா ஐ டிட் என்ற ஐ ஃபேக்டர் எடுத்துட்டு, ரெண்டாவது வந்து ரிசல்ட்ஸையும் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது. அண்ட் ஃபைனலி என்னன்னா, நீங்க வந்து என்னன்னா எந்த பாயிண்ட் இன் டைம்லயும் பண்ணாமலும் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. சோ இத நம்ம பார்க்கலாம். படிங்களேன் மாத்தரி. कर्मण्येवाधिकारास्ते मा फलेषु कदाचन मा कर्म बलहेतुर्भूर्मा शंगो அஸ்வகர்மணி. உனக்கு விதிக்கப்பட்ட கடமையை செய்ய மட்டுமே உனக்கு அதிகாரம் உண்டு. ஆனால் செயல்களின் பலன்களில் உனக்கு அதிகாரம் இல்லை. உனது செயல்களின் விளைவுகளுக்கு உன்னையே காரணமாக ஒருபோதும் எண்ணாதே. கடமையை செய்யாமல் இருக்க ஒருபோதும் பற்றுதல் கொள்ளாதே. வெரி நைஸ். ஸோ இப்போ என்ன சொல்றாங்கன்னா, இப்போ வந்து எனி பாயிண்ட் இன் டைம் வந்து நீ இந்த மாதிரி கர்மம், அதாவது நீ வந்து உன்னோட விடுத்த, சோ பேசிக்கலி நான் சொன்னது அந்த 4 பாயிண்ட்ஸ் கவர் ஆயிடுச்சு. சோ இப்போ ஏன் இவர் இதை சொல்றாருன்னா, நீ வந்து கர்மத்தை செய் அப்படின்றதுக்கு ஒரு பாயிண்ட் எதுக்கு சொல்றாருன்னா, 3வது சொல்றாருல்ல, பாவங்களை வந்து செய்யணும்னு. பாவங்கள் செய்யறனா இல்லையான்றது உனக்கு ரைட் இல்ல டிசைட் பண்றதுக்கு. நீ வந்து சோல்ஜர், நீ ஃபைட் பண்ணும். அதோட ரிசல்ட் வந்து நீ ஏன் நினைக்கிற, அதாவது நான் விக்டரியா ஃபெயிலியரான்றது நம்ம நினைக்கிற ரிசல்ட். அர்ஜுனர் இது பண்றதால பாவமா நல்லதான்றதும் நீ நினைக்க கூடாது. யூ ஹாவ் டு டூ யோர் டியூட்டி. நான் தான் பண்ணேன் அப்படின்னு இருக்கக்கூடாது. நிறைய தடவை நம்மளுக்கு நான் தான் அப்படின்ற ஃபீலிங் இருக்கும், ரைட்? இப்ப பார்த்தானா, இப்போ நான் கோயில் போகணும் அப்படின்னு ஒரு டிசிஷன் எடுத்தா கூட வளர்ந்த பசங்களா இருப்பாங்க. ஆனாலும் நம்ம நைஸ்ல ஐயோ நான் இல்லைன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க இருக்கதான் போறாங்க. ஆனா அந்த 1 மணி நேரம் கூட நம்ம விட மாட்டோம். ஏன்னா நம்ம நான் தான் அப்படின்றதுல இது வந்து நான் வந்து அவங்க தலைகர்மம் அப்படின்னு சொல்ல,
பட் நம்ம ரொம்ப நம்மக்குள்ள நம்ம வச்சுக்கிறோம். ஆனா கிருஷ்ணர் இஸ் தேர், ஹில் டேக் கேர். சில தடவை வி ஹாவ் டு டேக் கேர். அதுக்குன்னு மாதாஜி கிருஷ்ணர் இஸ் தேர், ஐ வில் டேக் கேர்னு சொல்லிட்டு நான் 5 வயசு குழந்தைய நான் மார்க்கெட் பிளேஸ்ல போய் விட்டுட்டேன் மாதாஜி, அச்சோ மாதாஜி கிருஷ்ணர் எனக்கு திரும்ப குழந்தைய கொடுக்கலன்னு சொல்லாதீங்க. அதுக்குதான் ஆக்ஷன் யூ ஹாவ் டு டூ. லாஸ்ட்ல சொல்லியிருக்காரு, டூ யோர் டியூட்டி. நீ உன்னோட டியூட்டியை செய்யணும், ஆனா பயனை எதிர்பார்க்காத. நான் தான் செஞ்சேன்னு நினைக்காத, அதுக்குன்னு செயலை செய்யாலுமோ இருக்காத அப்படின்னு சொல்றாரு. நம்ம செய்யும் செயலை ரசிக்கணும் அப்படின்னு. இது வந்து நெக்ஸ்ட் வந்து வெரி பியூட்டிஃபுல் ஸ்லோகா. விவசாய ஆத்மிகா புத்தி ஏகேயா குரு நந்தனா பௌஷாக்கானந்தஸ்ய கியான் விவசாயினாம். சோ பேசிக்கலி ஓகே, டிரான்ஸ்லேஷன் யாராவது படிங்க. இது வரைக்கும் படிக்காதவங்க படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. இவ்வழியில் உள்ள ஒருத்தர் படிங்க, நிறைய இருக்கும் இன்னைக்கு சாப்டர். இவர்களது லட்சியம் ஒன்றே, குரு வம்சத்தின் செல்வன் உறுதியற்றவரது அறிவோ பல கிளைகளை கொண்டது. சோ இவங்க வந்து என்ன சொல்றாருன்னா, ரொம்ப வெரி நைஸ் ஸ்டோரி. என்னன்னா இப்படி இருக்கிறவங்க, அதாவது விவசாய ஆத்மிகா புத்தி ரீகேயா குருநந்தனா அப்படின்னா ஒன் பாயிண்டட் ஃபோக்கஸ். இதுல வந்து ஒரு பியூட்டிஃபுல் கதை என்ன இருக்குன்னா, நம்மளோட அர்ஜுனருக்கு வந்து பீமருக்கு எல்லாருக்குமே தெரியும்ல பீமாவோட குவாலிட்டி. பீமாவோட ஸ்பெஷாலிட்டி என்ன? கதை. பீமா பலசாலி. கதை கதை அது இல்ல, அது ஓகே, அது ரொம்ப சீரியஸா பழம் மேம். வீர் சாப்பிடு. ஈட்டிங் இப்ப வந்து நல்லா சாப்பிடுவாரு. சாப்பிடுவாரா? சரி, கதை சொல்லலாம். ஐம் குட் இன் ஸ்டோரிஸ், அதனால கதை சொல்றேன். கதை பேசலாமா? இப்ப வந்து பீஷ்மர்ல பீமா வந்து என்னன்னா, ஒரு நாள் வந்து இப்ப வந்து யூஸ்வலா அம்மா வந்து சாப்பிட்ட அப்புறம் தான், சாப்பிடறதுக்கு முன்னாடி பசங்களுக்கு வைப்பாங்க. இந்த காலம் இல்ல, அந்த காலம். ஓகே, சோ சாப்பிடறதுக்கு முன்னாடி வந்து பசங்களுக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் மிஞ்சதை தான் சாப்பிடுவாங்க. ஆனா குந்தி அம்மா உண்டி எல்லாருக்கும் சாப்பாடு வச்சுட்டு அவங்க சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் பீமக்கு வைப்பாங்களாம். எதுக்கு? பாரம்பரியம் பாக்குறாங்களா? இல்ல, ஏன்னா அவருக்கு அவங்க அம்மா கொடுத்தாதான் அவருக்கு வயிறு ஃபுல் ஆகும். அவ்வளவுலாம் இல்ல. அப்பனா யுதிஷ்டர் அப்படி இல்லையா? பசி அடங்காது அவருக்கு, அதனால கடைசி ஒரு பிடி பசி அடங்காது. அண்ட் செகண்ட் திங் இஸ் அவர் காணாம போகும்போது கூட திரும்ப அவர் கிடைக்கும் போது அவங்க அம்மா எல்லா உணவையும் சாப்பிடுவார், அப்பவும் பத்தாது. லாஸ்ட்ல அவங்க அம்மா கொடுக்குற உணவுனாலதான் அவருக்கு வந்து வயிறு நிறையும். ஓகே, சோ இது ஒரு சைட்ல. பட் மெயின் ஸ்டோரி என்னன்னா, பீமாக்கு எவ்வளவு கொடுத்தாலும் பசி தாங்க தீராது. ஏன்னா அவரும் வாயுவோட புத்திரன் இல்லையா? சோ அதனால பசியே அடங்காது அவருக்கு, அவ்வளவு பசி. இப்ப வந்து அவர் ஓவர் ஈட்டிங், ஆனா ஓவர் ஈட்டிங்ல அவர் பாடிக்கு அது மேட்சிங் ஈட்டிங். இப்ப வந்து ஒரு நாள் கரண்ட் போயிடுச்சு. என்ன மாத்தாச்சு அந்த டைம் கரண்ட் போச்சுன்னா, கரண்ட் இல்ல, செம்ம காற்று வீசிட்டே இருக்கச்சு, எல்லா விளக்கும் அணைஞ்சு போச்சு. அப்போ ஒரு 2 minutes ஆகும் இல்லையா? இன்வெர்டர் எல்லாம் அந்த டைம் இல்ல டக்குன்னு ஆன் ஆகிறதுக்கு. ஒரு ஃபியூ மினிட்ஸ் ஆன உடனே லைட் எல்லாம் பண்ணி அதுக்குள்ள ஒரு ரொம்ப ஸ்பீடு. ராஜாங்கத்துல நடந்த கதை. டபக்குன்னு பார்த்தா சாப்பாடு எல்லாம் காலி ஆயிடுச்சு. ஆனா எல்லாருக்கும் புரிஞ்சுச்சு இது யாரோட செயலா இருக்கணும் அப்படின்னு. யாரோட செயல்? பீமா. இந்த செயல் பண்ண உடனே அர்ஜுனர் ஒரே ஓட்டமா ஓடி துரோணாச்சாரியார் கிட்ட போய் ஒரு கேள்வி கேட்கிறார். என்ன கேள்வி கேட்கிறார்? கேள்வியில ஒரு விஷயம் சொல்வாரு, கேட்பாரு, கம்ப்ளைண்ட் எப்படி வேணா எடுத்துக்கோங்க. என்ன பண்றாரு? அந்த இரவு நேரத்திலயும் அவரால் சாப்பிட முடியாது. ஆன்சர் தெரிஞ்சா சொல்லாதீங்க, தெரியாதவங்க சொல்லுங்க. எப்படி அவரு இருட்டுல கூட எதுவுமே அந்த மாதிரி டைம்ல கூட அவரால எப்படி அதை சாப்பிட முடிஞ்சது? எந்த மாதிரி டைம்ல சாப்பிட முடியுது? நெக்ஸ்ட் வேற கேள்வி. எல்லாரும் சொல்லணும். எவ்வளவு பேர் இருக்கீங்க? 46 பேர் இருக்கீங்க. இவருக்கு மட்டும் இப்படி ஒரு அமைப்பு அப்படின்னு கேட்டிருக்கலாம். பசிப்பு கரெக்டா கேட்டாங்க மாதாஜி. நானும் அதான் கேட்டிருப்பேன். இவன் ஏன் இப்படி சாப்பிட்டு முட்டான்? நான் இன்னைக்கு கொஞ்சம் டீசெண்டா கேட்டீங்க. நான் வந்து என் சாப்பாடும் சேர்த்து சாப்பிட்டான் பாருங்க இவன் அப்படின்னு கேட்டிருப்பேன். நீங்க எல்லாம் நல்லவங்கன்னு நினைக்கிறேன். நான் ரொம்ப கெட்ட பர்சன். நான் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணி விட்டுருவேன். சோ இந்த மாதிரி நிறைய ஆன்சர்ஸ். என்ன மாதிரி யாராவது திங்க் பண்ணீங்களா? யாருமே கம்ப்ளைண்ட் இல்லையா? இருட்லயும் பாக்குற திறன் இருந்துச்சு. இருளையும் பாக்குற திறன் பீமாக்கு இல்ல, அர்ஜுனருக்கு தான் இருந்துச்சு. ஏன்னா அர்ஜுனர் இருட்லயும் போர் புரிவார். அதனால அவரோட பேரு டாஷ் என்ன? தனஞ்சயா. தனஞ்சயா அவர் பேரு. பட் இந்த பர்டிகுலர்லி இருட்லயும் போர் புரிவதனால அவரோட பேரு குடாகேஷா. ஹரிபோல் குடாகேஷா. வெரி நைஸ். ரைட். சோ இப்ப வந்து இப்ப என்ன எதுக்கோசரம் கதை பேசிட்டு இருக்கேன் பாருங்க, கிளாஸ் எடுக்கிறதுக்கு. அதான் சொன்னேன்,
போய் அவர் வந்து நம்மள மாதிரி இல்லைல்ல, அதனால அவர் சமத்தா என்ன கேக்குறாருன்னா, எப்படி இருளுல அவனால அவ்வளவு சீக்கிரம் சாப்பிட முடியுது, அதுவும் அவ்வளவு ஃபாஸ்டா? How is he able to do such an act so fast? அப்ப வந்து துரோணாச்சாரியா கிளாஸ் எடுக்கிறார். ஏன்னா ஃபோக்கஸ், ரைட்? விவசாயாத்மிகா புத்தி ரேகேஹா குரு நந்தனா பௌஷாகானந்தியஸ்ய தியான் விவசாயினா ஒன் பாயிண்டட் ஃபோக்கஸ், ரைட் இருந்துச்சுன்னா. அப்போ பீமாக்கு இருக்கிற ஒரே ஃபோக்கஸ் ஃபுட். கரண்ட் இருக்கோ இல்லையோ 4 அடி போட்டா ஃபுட் அங்க இருக்கும். லெஃப்ட்ல சாம்பார், ரைட்ல ரசம், எதுல சட்னி, லெஃப்ட்ல சப்பாத்தின்றது அவருக்கு மனப்பாடமா இருக்கு. ஓகே, அதே மாதிரி அர்ஜுனருக்கு அந்த டைம் எடுத்த கிளாஸ் தான் அவரு லெஃப்ட்ல பறவையோ ரைட்ல பறவையோ மேல பறவையோ எல்லாம் தெரியல, அது ஒரு கண்ணுன்னா அந்த கண்ணுல இருக்கிற அந்த பியூப்பிள் இருக்கிற அந்த டாட் அவர் கண்ணுல தெரிஞ்சிச்சு. அங்கதான் அவர் கிளாஸ் எடுத்தாரு. இதுல இருந்து என்ன தெரியுது? ஒரு செயல் நல்லதா கெட்டதான்றது நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட் இல்ல. நல்லதா இருந்தா அதுல இருந்து நல்லதை எடுக்கணும், கெட்டதா இருந்தா அந்த கெட்டதுல இருந்து கெட்டதை எடுக்க கூடாது, கெட்டதுல இருந்து நல்லதை எப்படி எடுக்க முடியும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாரு அர்ஜுனர் அப்படின்றத பாக்கலாம். இப்போ குறிப்பா பாத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹெட்டிங் யாராவது படிங்கப்பா, என்ன இருக்குன்னு. சித்தாதீர் முனி அறிகுறிகள் உணர்ச்சிகளை திருப்திப்படுத்தி சாரிப்பா, அறிகுறிகளா? உணர்ச்சிகளை திருப்திப்படுத்தும் அனைத்து வகையான விருப்பங்களையும் படிக்கணும். ஏன்னா நீங்க ரூல் எல்லாம் இல்ல, நீங்க ஒருத்தர் படிச்சு நீங்க படிச்சதை கேட்டுதான் நான் ஆன்சர் கிளாஸ் எடுக்கணும். சோ சித்தாதர் முனி பத்தி அவர் கேக்குறாரு. அதாவது சித்ததீர் முனி, தீரா, மகாத்மா எல்லாருமே ஒரே கேட்டகரி. என்னன்னா எல்லாமே அவங்களோட கேரக்டர் என்ன, அவங்களோட குவாலிட்டிஸ் என்ன அப்படின்னு. சோ பேசிக்கலி வாட் டு தே டூ, வாட் டு தே ஸ்பீக், வாட் டு தே வாக், வாட் டு தே ஆக்ட், என்ன செய்வாரு, எப்படி நடப்பாரு, எப்படி உட்காருவாரு அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறாரு. ஏன்னா இது வரைக்கும் நிறைய கிளாஸ் எடுத்துட்டாரு கிருஷ்ணர். இவர் வந்து அந்த கிளாஸ பத்தி தெரிஞ்சுக்கணும்னு விரும்புறாரு. நெக்ஸ்ட் செகண்ட் ஒன் என்ன மாதாஜி? அதாவது 2.55 சொன்னீங்க, 2.56 பேச்சு, இன்பம், துன்பம், பயம், கோபம் இவற்றின் பாதிப்பு இல்லை. எப்படி இருக்கிறான்? ஆமை தன் ஓட்டிற்குள் உடலை சுருக்குதல் போல எப்படி நடந்து கொள்கிறான்? சோ 56, 57ல என்னன்னா அவரோட பேச்சு எப்படி இருக்கும்னா, அவனுக்கு சந்தோஷம், துக்கம், பயம், கோவம் எதுவுமே அவனுக்கு இல்லை. சோ பேசிக்கலி இந்த நேச்சுரல் ரியாக்ஷன் சொல்லுவாங்கல்ல நம்ம, அவனை எதுவுமே இல்லை அப்படின்னா இல்ல சொன்ன கட்ட ஜென்மம் இல்ல, அவனுக்கு எதுவுமே எஃபெக்ட் இருக்காது. இட் வில் நாட் அஃபெக்ட். யாராவது கத்தினாங்கன்னா அஃபெக்ட் ஆகாது. ஒரு லெவலுக்கு நம்மளையும் இது பொருத்தம். எப்படின்னா நீங்க வீட்டுல இருந்து கிளம்பி குருச்சேத்ராக்கு வந்தீங்கல்ல, இன்னைக்கு வந்தீங்களா இல்லையா? வந்தோம். இப்போ எத்தனை ரோட்ல நாய் வந்துச்சு உங்க பின்னாடி? எதுவுமே வரல. தெரிஞ்சதெல்லாம் குருஷேத்திரம், கிருஷ்ணர், அர்ஜுனர், அவ்வளவுதான். நீங்க சொல்ற கதை விவசாய ஆத்மிகா வித்தி தெரியுதா? அந்த டைம் டிராவல் அப்போ கிடைக்க தெரியல. கரெக்ட் தானே? ரைட். இப்போ வந்து இதே அதான் நம்மளுக்கும் இருக்கு. அதனாலதான் நம்ம ஒழுங்கா நேரா வந்துட்டோம். இப்போ ஜென்ரலா ஆபீஸ் போறோம் வச்சுக்கோங்களேன், நிறைய இப்போ ஆபீஸ்ல போறச்சே வழியில ரோட்ல எவனாவது ஒரு திட்டினானா நம்ம மனசுல இருக்கும். பாஸ் திட்டினா அதை விட ஞாபகம் இருக்கும். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் திட்டாங்கன்னா சரி இவங்களுக்கோசரம் நான் வேலை செய்யறேன், நம்மள திட்டுறாங்க, நல்ல ஞாபகத்துல இருக்கும். ஆனா அதிகமா ஞாபகம் இருக்கும். விடவே முடியாது. அச்சோ இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைலாக் என்ன, ஃபர்ஸ்ட் வீட்டுக்கு போன உடனே எனக்கு சாப்பாடு போட்ட உடனே நீ என்ன பண்ண போற, அப்பதான் படிச்சுட்டு இருந்தேன் MBA, நான் வந்து வேலையை வந்து விட போறேன் அப்படின்னு. வேலையே கிடைக்கல, ப்ராஜெக்ட் தான் விட போறேன். அப்போ விப்ரோல கொடுத்தாங்க, விட போறேன்னு ஒரு பெருமையா சொன்னேன். அவங்க எடுத்து உடனே சொன்ன வார்த்தை தண்டசோரா, நீ உட்காந்து சாப்பிடுவேன்னு. நான் வேற தமிழ் இல்லையா தெலுங்கா, அப்படியே எனக்கு ஒரு சைடு அப்படியே எனக்கு சாப்பாடே இறங்கல. இன்னும் கூட ஞாபகம் வச்சிருக்கேன் பாருங்க. உங்களுக்கு புரியுதுங்களா? என்னன்னா நம்மளோட மெமரி வந்து என்னன்னா குட் திங் எல்லாம் மறந்துடுவோம். மறப்போமோ இல்லையோ அது வேற விஷயம். ஆனா பேட் திங் எல்லாம் இம்ப்ரெஷன் அப்படியே போய் என்ன சொல்லுங்க, அச்சுல எழுதின மாதிரி அப்படியே பச்சை குத்தின மாதிரி எழுதிடும். மாதாஜி சொன்னது எவ்வளவு அக்யூரேட் பாருங்க. அந்த மாதிரி நின்றுடும். சோ இதுதான், இதெல்லாம் அவங்களுக்கு அஃபெக்ட். இப்போ ரோட்ல வர நாய்கள்லாம் குறைச்சா நம்மளுக்கு தெரியாது, ஏன்னா நம்மளுக்கு அந்த இம்பாக்ட் இல்ல. அதே மாதிரி இவருக்கு வந்து எதுவுமே இம்பாக்ட் இருக்காது. he will know but he will not react. இது அப்புறமா பாத்தீங்கன்னா இன்னொன்னு என்ன, ஆமை மாதிரி. இப்ப வந்து ஆமைனா டாட்டாய்ஸ், ரைட்? அது வந்து பாத்தீங்கன்னா ஆபத்துனா அந்த தலையை உள்ள வச்சுக்கும், மறுபடியும் தலையை வெளில விடும். அதே மாதிரி இவங்க வந்து எந்த விதமான எக்ஸ்டர்னல் ஃபீச்சர் சென்சஸ்லயும் அஃபெக்ட் ஆக மாட்டாங்க. கண்ணு வந்து ஏதோ ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்துச்சுன்னா இன்ட்ரெஸ்ட் ஆயிடும். காலையில வந்து மங்களார்த்தி நான் யூடியூப்ல பாப்பேன், நடுவுல ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வரும், லிப்ஸ்டிக் ஆட் வந்துச்சுன்னா அதையே பார்ப்பேன் ஒரு செகண்ட். சரி டெய்லி லிப்ஸ்டிக் போடுவேன்னா அதுவும் இல்ல, 2 வருஷத்துக்கு ஒரு தடவை இல்ல 1 வருஷத்துக்கு ஒரு தடவை போடுவேன். ஆனாலும் நம்ம பார்ப்போம், இன்ட்ரெஸ்ட். ஓகே, ஏன்னா நம்மளோட வாட் யூ கால் அந்த சென்சஸ்க்கு ஒரு நேச்சுரல் அட்டென்ஷன் இருக்கும். அதுல நம்ம ஈடுபாடு இருக்கோ இல்லையோ நம்மளுக்கு இருக்கும். சரி, அந்த மாதிரி ஒரு பாயிண்ட் நம்மளோடது. அது லாஸ்ட் ஒன் படிங்க மாதாஜி, 2.64 to 72. எப்படி நடந்து கொள்கிறான்? ஆசைகளிலிருந்து விடுபட்ட வாழ்க்கை.
எப்படி விளக்குனா அவனுக்கு பேசிக்கலி எந்த ஆசைகளும் இல்லை, இஸ் ஜஸ்ட் ஃப்ரீ ஃப்ரம் ஆல் ஆசைகள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த ஸ்லோகா மாதாஜி. ஆசைகள்ன்றது எதை மீன் பண்ணுது மாதாஜி? பௌதிக ஆசைகள். சாரி. பௌதிக ஆசைகள் தங்கமா இருக்கலாம், அது ஒரு தங்கமா இருக்கலாம், அது ஒரு ஒரு வீடு கட்டணும், நிறைய சொத்து சம்பாதிக்கணும், அந்த மாதிரி ஆசைகளா இருக்கலாம். அந்த ஆசைகள் எல்லாம் அவருக்கு கிடையாது. ஓகே, அந்த இது எங்க அம்மா மாதிரி பேசுறீங்க நீங்க. பௌதிக ஆசை எல்லாம் எனக்கு எதுவுமே இல்லை, ஆனா அம்மாக்கு நிஜமாவே இல்லை. ஆனா ரொம்ப பிரியம் பசங்கன்னா. இப்ப அது பௌதிகமா இல்லையா? அது பந்தம், பௌதிகம் பந்தம். சோ பேசிக்கலி நம்ம இங்கிலீஷ்லயும் தமிழ்லயும் மல்டிபிள் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணலாம். பட் பௌதிகம்னா இந்த வேர்ல்ட்ல இருக்கிற ஆசைகள். இப்போ யூஎஸ்ஏல போய் நீங்க என்ன சாப்பிட்டீங்கன்னு கேட்டானா நீங்க ஒரு மெனு கார்டு கொடுப்பீங்க. அந்த மெனுல நான் பார்த்துட்டு மாதாஜி சாரி மாதாஜி ரைஸ் போட்டிருக்கீங்களே அது தப்பு மாதாஜி, இந்தியான்னு சொல்ல முடியுமா? மாதாஜி எனக்கு யூஎஸ்ஏல கிடைச்சிச்சுன்னு. கரெக்டா? அதே மாதிரி பௌதிகத்துல இருக்கிறது ஜுவல்லரி, அதான் சொன்னேன் எங்க அம்மா மாதிரி, ஜுவல்லு நகை இதெல்லாம் உண்டி இல்ல. பசங்க மேல இருக்கிற பற்று, பந்தம், நிர்பந்தம் எப்படி வேணா வச்சுக்கலாம், எல்லாமே பௌதிக கேட்டகரி தான். ரைட்? கேட்டகரைஸ் பகவான் மேல ஆசை வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க சாஸ்திரங்கள்ல. முக்திக்கு ஆசை வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எது முக்திக்கு ஆசைப்படணும். ஆமா கரெக்ட். எனக்கு எதுவும் கேட்கல. ஐ எம் நாட் ஆடிபிள். ஓகே முச்சிச்சி. நோ ஈவன் ஐ குட் நாட் அன்மியூட், சாரி சடனா மியூட் போட்டுறீங்க. ஸோ அதனால இப்போ வந்து என்னன்னா நம்ம விவசாய ஓகே, ஸோ இந்த மாதிரி அட் எனி பாயிண்ட் இன் டைம் எந்த விதமான இதுவும் டிஸ்டர்பன்ஸும் இருக்கக்கூடாதுன்னா இன்க்ளூட்ஸ் போத். ஸோ முக்தின்றது ரொம்ப அட்வான்ஸ், அதுக்கு நம்ம அப்புறம் வரலாம். ஸோ இந்த மாதிரி இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கிளாசிக் எக்ஸாம்பிள் இந்த குட்டி பையன் யார் தெரியுதா? குட்டி பையன் துருவனா? இன்னொரு குட்டி பையன் இருக்கான் துருவனை தவிர, பிரஹ்லாத். Yes, Prahlad is considered to be super great. ஏன்னா துருவா is from a good family, a Kshatriya family. Prahlad is from a என்ன family? Rakshasa family, not Rakshasa, but basically அசுர குணம், right? அசுர குணத்துல இருந்து இப்படி இருக்கிறது ரைட். துருவா வந்து என்ன கிராண்ட் சன் ஆஃப் பிரம்மா, கிரேட் கிராண்ட் சன் ஆஃப் பிரம்மா, பிரம்மாவோட மகன் ஸ்வயம்பு மனு அந்த மாதிரி அதே பரம்பரையில வர்ற குழந்தை இல்லையா? உத்தானு பாண்டாவோட அவனோட மகன் தான் பிரஹ்லாத். சோ பேசிக்கலி கிரேட் கிராண்ட் சன் ஆஃப் பிரஹ்லாத் இல்ல, சாரி, கிரேட் கிராண்ட் சன் ஆஃப் இவரு பிரம்மா, துருவா. ஆனா பிரஹ்லாத் வந்து பாத்தீங்கன்னா டோட்டலி வந்து அசுர குலத்தில் சேர்ந்து அப்படி இருக்கிறவன் தான் கிரேட் அப்படின்னு. சுத்தி இருக்கிறவங்களும் அசுரர்கள் தான். மாதாஜி 2.55. ஸ்ரீ பகவான் உவாச்ச பிரஜஹாதி யதா காமான் சர்வான் பார்த்த மனோகதான் ஆத்மன் ஏவாத்மனா துஷ்டஹ ஸ்தித பிரகஞஸ்ததோச்யதே. புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள் கூறினார், பார்த்தனே, எப்போது ஒருவன் தமது மனக்கற்பனையினால் எழும் புலனுக்கர்ச்சிக்கான எல்லா ஆசைகளையும் துறந்து தூய்மை அடைந்த மனதுடன் தன்னில் திருப்தி அடைகின்றானோ அப்போது ஸோ பேசிக்லி கண்ட்ரோலிங் ஆஃப் சென்சஸ் அதான் சொல்றாங்க. டுவாலிட்டின்னு சொல்லுவோம் இல்லையா? இஷ்டம், பேஷ்டம், எனிமி, ஃப்ரெண்டு, ஆங்கர், இந்த மாதிரி டுவாலிட்டினா ரெண்டு. இதெல்லாம் ரெட்டிப்பை இருக்குல்ல, ஃப்ரெண்டு எனிமி ரெண்டு, ஆங்கர் சாந்தம், ரைட்? அப்புறம் வந்து ஹாப்பினஸ் சோகம், இந்த மாதிரி எதெல்லாம் டுவல் இருக்கோ அதெல்லாம் இல்லாதவன் இஸ் ஒன்லி கிரேட் அப்படின்னு. जायते विषया पुंस संगाते जुपजायते संगा संजायते काम काम क्रोधो अभिजायते क्रोधात् भवति सम्मोह सम्मोह स्मृति विप्सात् बुद्धिनाशो बुद्धिनाश प्रणश्यति. இந்த கண்டென்ட்டுக்கு பதில் நான் இதை எடுத்துன்னு போல, அப்போ உங்களுக்கு புரியும், ரைட்? ஜாயத்தேனா புலன்கள், ரைட்? சென்சஸ். அதை வந்து ஒண்ணு பாக்குது. நான் சொன்ன லிப்ஸ்டிக் எக்ஸாம்பிள் ஞாபகம் வச்சுக்கோங்க. டிவி பாக்குறேன், பர்பஸ் வேற, மங்கள ஆர்த்தி கிருஷ்ணருக்கு பாக்குறேன், ஆனா என்ன கண்ணு போகுது, லிப்ஸ்டிக் அட்வர்டைஸ்மெண்ட் வந்த உடனே என் புலங்கள் கண்ணு வந்து லிப்ஸ்டிக்கை பார்த்துச்சு, ரைட்? இமீடியட்டா என்ன ஆச்சுன்னா அந்த லிப்ஸ்டிக் வாங்கணும்னு ஆசை வருது. இப்போ எனக்கு லிப்ஸ்டிக் கிடைக்கல வச்சுக்கோங்க, வீட்டுல நோ சொல்லிட்டாரு ஹஸ்பண்ட்னா கோவம் வருது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு, இப்போ கோவம் வர்றதால ரெண்டு நடக்கும். ஒண்ணு வந்து லிப்ஸ்டிக் வாங்கிட்டா அதுல மயங்கிடுவேன், வா அப்படின்னு லிப்ஸ்டிக் வாங்கிக்கிட்டே போயிட்டு இருப்பேன். லிப்ஸ்டிக் வாங்கலைன்னா கோவம் வரும். சோ அச்சீவ் பண்றதால கண்டென்ட்மெண்ட் வருதா? இல்ல, கிரீட் வருது. வரலன்னா கோபம் வருது, ரைட்? சோ இதனால என்ன ஆகுதுன்னா இது விஷியஸ் சர்க்கிள் போயிட்டே இருக்கணும்,
ரைட்? இதனால வந்து ஒரு இந்த 2 ஸ்டேட்னால என்ன ஆகுது, என்னோட மைண்ட் மங்கல் ஆகுது, இன்டெலிஜென்ஸ் வளப்புது. நார்மலா இன்டெலிஜென்ஸ் மைண்ட கண்ட்ரோல் பண்ணும், ஆனா நம்மளுக்கு உல்டா ஆகும். ரைட்? ஃபைனலி நான் விழுந்துருவேன். இதுதான் இந்த 2 வருஷது. பட் இந்த ஸ்லோகம் இந்த பொம்மையில புரியறது இன்னும் கிளியரா இருக்கும். அதனால புழல்கள் பார்த்த உடனே எனக்கு ஆசைதான் காமம். அதனால எனக்கு ஃபுல்ஃபில் ஆகலைன்னா கோவம். கோவம் இல்லாததால மைண்ட் மங்கிடுது. அவ்வளவுதான். வீட்டுல சண்டை எல்லாமே இதனாலதான் வருது. நிறைவு ஆனாலும் ஒரு அவஸ்தை, ஆகலைன்னா அதை விட பெரிய கஷ்டம். அண்ட் ஃபைனலி ஐ எம் ஃபாலிங் டவுன். ஸோ இதுதான் இந்த ஓவரால் வர்ஸ். ஸோ பேசிக்லி கிருஷ்ணரோட குயிக்கா ஃபர்ஸ்ட் என்ன இது கிருஷ்ணர் என்ன ப்ராப்ளம் அவருக்கு? ப்ராப்ளம் நம்பர் 1 இரக்கம். இரக்கம். ஆன்சர் சொல்யூஷன் நம்பர் 1 என்ன கொடுக்குறாரு கிருஷ்ணர் அர்ஜுனருக்கு? இது நம்மளோட உடம்பு இல்ல, ஆத்மாவை அழிக்க முடியாதுன்னு. எக்ஸலண்ட். ஐ எம் நாட் த பாடி, ஐ எம் த சோல். நான் ஆத்மா. அதனால நீ வந்து அழிக்க போறது உன்னோட ஆத்மாவை யாராலையும் அழிக்க முடியாது. நெக்ஸ்ட் கொஸ்டின் 2. இன்பமின்மை. சொல்யூஷன் என்ன கொடுக்குறாரு? பம்பர் ஆஃபர் 1 and 2 கிருஷ்ணர். அந்த போர்ல ஜெயிச்சா அரசாலலாம், இல்லைன்னா சொர்க்கம் போகலாம். அதனால அவனுக்கு யூஸ் இருக்கு, அதனால போர் நீ புரியணும் அப்படின்னு சொல்றாங்க. வெரி நைஸ். சக்சஸா இருந்தா உனக்கு இங்க வந்து ராஜாங்கம், ஃபெயிலியரா இருந்தா உனக்கு ஹெர்வன். கேரண்டீட் ஆப்ஷன்ஸ் கொடுத்திருக்காரு. ஓகே. 3வது என்ன? பாவச் செயல்கள். அப்படின்னா பாவம், சின்னு. அச்சோ நீ கொலை பண்ணிட்டா என்னோட பாவம் படி, நீ சண்டை போடலன்னா தான் பாவம்னா, நீ சத்திரியானா நீ சண்டை போட்டுதான் ஆகணும் அப்படின்னு சொல்றாரு. ரைட்? சொல்யூஷன். ஐயோ நீங்க சொல்றதுக்கு முன்னாடி 4வது இந்த குடும்பம் பாரம்பரியம். கரெக்டா? அதுக்கு என்ன ஆன்சர் சொல்றாரு? சங்கரத்தை தடுக்க ஒரு முன்மாதிரியாக இருங்கள். ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க. இப்போ ராஜா, நம்ம அவரு வீர மரணம் எதுக்கு சொல்றாங்க? ஒரு ராஜா மாதிரி அவன் மிலிட்டரியில பண்ணா அப்படின்றது ஒருக்குமா? உன் தாத்தா எக்ஸலன்ட் பாகிஸ்தான் சைட்ல போய் சேர்ந்துட்டு கமிஷன் வாங்கிட்டு அவர் உயிரை காப்பாத்திக்கிட்டாருன்னா உங்களுக்கு பெருமை கிடைக்குமா? ஃபேமிலி வீர மரணம் அடைறதுதான். அதேதான் சொல்றாரு. சோ பேசிக்கலி ஃபேமிலி ப்ரோஜனி நீ வந்து இறந்ததால கிடைக்காது, இருந்து இந்த மாதிரி இருந்தாதான் ஆகும். சோ அதனால பண்ணாத அப்படின்னு. இப்போ நெக்ஸ்ட் இருமனம்க்கு தான் விவசாய ஆத்மிகா புத்திகர். ஒரே ஒரு பாயிண்ட் ஆஃப் ஃபோர்ஸஸ் இருந்தாலும் நீ மைண்ட் இப்படி அப்படி வச்சுக்காதன்னு. இப்போ உங்க எல்லாருக்கும் ஒரு கேள்வி கேட்க போறேன். அதுக்கு முன்னாடி ஒரு ஆன்சர் சொல்றேன். இதுக்கு முன்னாடி நீங்க என்ன சொன்னீங்க? அர்ஜுனர் கிரேட் நீங்க கரெக்டா? இப்பவும் அதேதான், அந்த சேஞ்ச் இல்ல. ஆனா இப்போ அப்படி இருக்கிற அர்ஜுனரை கிருஷ்ணர் குழம்பிட்டா, இப்போ ஆல்ரெடி கிரேட்டா இருந்தா எதுக்கு அப்படின்னா, எல்லாரும் வந்து அர்ஜுனர் சோ ஸ்வீட். நான் நினைச்சேன் வை கிருஷ்ணா டூயிங் திஸ் கிருஷ்ணா அப்படின்னு. எல்லாரும் வந்து ஃபார் சேஞ்ச் குருக்ஷேத்ரா வார் பேட்டில் ஃபீல்டுக்கு நீங்களும் போயிட்டீங்க இல்லையா? இப்போ நம்ம எல்லாம் பார்ட்டிசிபென்ட் அந்த மேட்ச் நடக்கிறச்சே உட்காருவோமே, அது பேர் என்ன? பெவிலியன் சீட்ல உட்காந்துருப்போம். நீங்க எல்லாம் கொஞ்சம் இறங்குங்க. ஓகே? இறங்குறதோட நீங்க எல்லாரும் உங்களோட ஸ்பௌஸ், மனைவி, மக்கள், அம்மா, அப்பா, பின்னாடி வந்து பசங்களை எல்லாம் கூட்டிட்டு போங்க. அர்ஜுனர் பின்னாடி நில்லுங்க. அர்ஜுனர் சாரி ஐ மூவிங் அவுட் அப்படின்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? உன்னை நம்பி நாங்க வந்தோம், என்ன இப்படி அம்போன்னு விட்டுட்டு போயிட்டியே ராஜா அப்படின்னு கேட்போம். பாத்தீங்களா? 5 நிமிஷம் முன்னாடி மாதாஜி எல்லாம் என்ன கருணை, ஆஹா சொச்சோன்றச்சு இப்படி பண்ணிட்டே ராஜா அப்படின்னா நம்ம புட்டிங் யுவர் செல்ஃப் இன் அதர் பர்சன்ஸ் ஷூஸ். அது போடல, பண்ணது தப்புன்னு இல்லை. நம்ம பாவம் வந்து நம்ம அந்த பாவத்துக்கு போனா நம்மளுக்கு பண்ற பிஹேவியர் புரியும். ஃபர்ஸ்ட் டைம் நான் கிளாஸ் 1 அடிக்கச்சு எனக்கு அந்த பாவம் இல்லை, அதனால எனக்கு புரியல. இதுல பாதி பேருக்கு ஆல்ரெடி அந்த பாவம் இருக்கு, அதனால உங்களுக்கு புரிஞ்சிச்சு. மீதி பேருக்கு புரியலன்னா ஃபீல் பண்ணாதீங்க, ஸ்லோவா வளர்ந்துட்டு வந்துடுவீங்க. ரைட்? சோ இதோட கிளாஸ் முடிச்சுக்கிறேன். ஸ்டாரி 1 minute லேட். வாஞ்சா கல்பதர்பியஸ்ச கிருபா சிந்துவ்யேவச பதிதானான் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ ஜெய். ஸ்ரீலா பிரபாதி ஜெய். நாமாச்சாரியா ஹரிதாஸ் ठाकुर को जय. Come on everybody. Hare Krishna Hare Krishna Hare Krishna Hare Krishna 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 Hare Hare Rama Hare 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 Krishna Hare Krishna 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 Hare Rama Rama Hare Hare Krishna. Thank you so much. எல்லாருக்கும் ரொம்ப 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 மிக்க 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 நன்றி. ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா? மாதாஜி ஹரே கிருஷ்ணா. மாதாஜி லைவ் ஆஃப் பண்ணிட்டீங்களா? மாதாஜி லைவ் ஆன். சந்தேகம் ஓகே ஆல்வேஸ் மாதாஜி அட்டெண்டன்ஸ் போட சொல்லுங்க மாதாஜி எல்லாரையும். அவங்களுடைய ஃபோன் நம்பர் வந்து chat boxல எழுதி சொல்லுங்க மாதாஜி. ஒரு சின்ன குட் ஹாபிட் கம் பேட் ஹாபிட் நாமஸ்ரேஷ்டா பிரபு கிட்ட இருந்து கத்துக்கிட்டது. क्वेश्चन ஆன்சர் செஷன் நான் லைவ் ஆஃப் பண்ண மாட்டேன். எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா தெரிஞ்சிச்சு சொல்லுவேன், தெரியலன்னா தெரியலன்னு சொல்லுவேன். பட் லைவ் வில் கோ ஆன். ஹரே கிருஷ்ணா. அட்டெண்டன்ஸ் மார்க் பண்ணிடுங்க. அப்புறம் சாட்ல என்னெல்லாம் கேக்குறாங்களோ பண்ணுங்க. பத்மா மாதாஜி தேங்க்யூ. அவங்க எனக்கு லெவல்
லெவல் 2லயும் அட்மினா இருந்தாங்க ஒரு நாள். ஐ மீன் பேக்கப் டீச்சர்னா அப்பமும் அட்மினா இருந்தாங்க, இப்பவும் இருக்காங்க. ரேவதி மாதாஜி தான் ஆக்சுவலி உங்க டீச்சர். நான் உங்களுக்கு பேக்கப்பா வந்து எடுத்துட்டு இருக்கேன். திடீர்னு ஒரு நாள் நான் வரலன்னா ரேவதி மாதாஜி எடுத்துருவேன். ஹரே கிருஷ்ணா. ஐயோ முன்னாடி நான் எடுப்பேன் மாதாஜி. முன்னாடி எல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் ஓஹோன்னு என்ஜாய் பண்ணுவாங்க. நான் அதான் இன்ஃபர்மேஷன் இல்லாம அப்ஸ்காண்ட் ஆயிடுவேன் ஒரு நாள். சரி, மாதாஜி ஏதாவது சந்தேகங்கள்? 6 பேர் தான் மாதாஜி ஃபார்ம் ஃபில் பண்ணிருக்காங்க. 6 பேர் தான் ஃபார்ம் ஃபில் பண்ணிருக்காங்க அட்டெண்டன்ஸ் ஃபார்ம். ஒரு 30 பேர் தான் சாட் பாக்ஸ்ல போட்டிருந்தாங்க. ஆனா 70 நம்பர் இருந்தது. சோ எல்லாரையும் கொஞ்சம் போட சொல்லுங்க மாதாஜி. ஹரி கொஞ்சம் கிருஷ்ணா எல்லாருமே மாதாஜி. போட்டுருங்களேன், ஏன்னா இதை வச்சுதான் பண்ணுவாங்க. மேம் அட்டெண்டன்ஸ் எப்படி போடணும் மாதாஜி ஒரு லிங்க் இருக்கும் பாருங்க சாட் பாக்ஸ்ல. அந்த லிங்க் கிளிக் பண்ணி உங்களுடைய மொபைல் நம்பரு, உங்களுடைய இமெயில் ஐடி, இன்னையோட டேட் போடணும். அவ்வளவுதான் மாதாஜி. அது கட்டாயம் பண்ணுங்க. அதுக்கப்புறம் சாட் பாக்ஸ் உங்களோட நேமும் உங்களுடைய மொபைல் நம்பரும் டைப் பண்ணிடுங்க. அவ்வளவுதான் மாதாஜி. நாங்க நோட் பண்ணிப்போம். நேமும் மொபைல் நம்பரும் கொடுத்துட்டேன். பட் இந்த சாட் பாக்ஸ்ல போடுங்க அட்டெண்டன்ஸ் மாதாஜி. தான் தெரியல. ஓகே ஹரே கிருஷ்ணா. ஓகே, சோ நான் இப்போ வந்து லைவ் ஆஃப் பண்ணிடுறேன். ஐ வில் ஆல்சோ லீவ் அண்ட் we will. எனக்கு ஒரு டவுட் இருக்குமா? சொல்லுங்க மாதாஜி. டவுட் இது குடும்ப பாரம்பரியம் அப்படின்ட்டு நீங்க சொல்யூஷன் சொன்னீங்க இல்லையா? அப்ப எனக்கு நெட்வொர்க் போயிடுச்சு. எனக்கு இன்னொரு தடவை சொல்ல முடியுமா? குடும்ப பாரம்பரியம் வந்து ஜென்ரலா எதை வச்சு ஃபேமிலி ட்ரெடிஷன் சொல்லுவோம் மாதாஜி. நம்ம பரம்பரையா பார்த்தோம்னா அவர் என்ன சொல்றாருன்னா, சீனியர்ஸ் எல்லாம் ஃபேமிலியில அழிஞ்சிட்டாங்கன்னா அந்த குடும்ப பாரம்பரியம் போக முடியாது. அதனால வந்து இருக்கிறவங்க வந்து தப்பான வழியில போயிடுவாங்கன்ற பாயிண்ட் தான் ஹைலைட் பண்றாரு. இவர் என்ன சொல்றாருன்னா, நேம் இருக்கு இல்லையா, ஒரு பேருன்றது எதை வச்சிருக்கு? குடும்ப பாரம்பரியம் என்றாலே ஒரு சத்திரியர்னா சண்டை போடணும். இப்போ வீர மரணம் அடைஞ்சாங்கன்றது ஒரு பெருமையா தான் கூப்பிடும், ரைட்? அதனால குடும்பம் பாரம்பரியம்ன்றது வந்து சண்டை போடலைன்னா உனக்கு போகாது. நீ ஒரு சத்திரியாவா இருந்தா நீ சண்டை போடணும். தட்ஸ் யுவர் டியூட்டினால சண்டை போடுறதாலேயோ அழியறதாலையும் போகாது. ரெண்டாவது ரிசல்ட்டும் எக்ஸ்பெக்ட் பண்ணாதுன்னு சொல்லியிருக்காரு கர்மனேவாதிகாரஸ்தே. சோ நீ சண்டை போடுறது போடணும். நீ ரொம்ப ஃபியூச்சர் திங்க் பண்ணக்கூடாது. என்னோட குடும்பம் பாடியோட லிங்க் ஆகுது. ஹையர் கிளாஸஸ் அப்போ இன்னும் டீடைலா எடுக்கிறேன், பட் ஷார்ட்டா சொல்றேன். என்னோட கிளாஸஸ்னா இப்படி எடுக்கும், அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல சொல்றேன். கிளியரா? ஓகே. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ.